हरे कृष्णा माता जी। हरे कृष्ण माता जी। प्रणाम माता जी। हरे कृष्णा எல்லாருக்கும் हरे कृष्ण प्रणाम माता जी। हरे कृष्ण हरे कृष्णा माता जी। प्रणाम माता जी। वरमुडन माता जी। हरे कृष्णा माता जी। हरे कृष्णा माता जी। माता जी। हरे कृष्ण हरे कृष्णा हरे कृष्ण। हरे कृष्णा எல்லாரும் हरे कृष्ण माता जी। புத்தாண்டு வாழ்த்துக்கள் மாதா जी। சென்டிவ் மாதாஜி எல்லாருக்கும் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். ஹோப் நேற்றைய நாள் உங்களுக்கு எல்லாருக்கும் நல்ல ஒரு நாளாக அமைந்திருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. இறைவனுடைய அருளால் 22வது ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சோம் இல்லையா? நெக்ஸ்ட் 23 24 ஆல்ரெடி வாசிச்சாச்சு. ஆனா நான் விளக்க உரைக்கும். ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறவங்க எல்லாம் கொஞ்சம் தயவு செஞ்சு மியூட் பண்ணிக்கோங்க. மியூட்ல இருந்து பாடுங்க. உங்களை நான் பாடவே வேணாம்னு சொல்ல மாட்டேன். நீங்க எல்லாரும் வாசிக்கும் பொழுது நீங்க மியூட்ல இருந்து நீங்க எல்லா ஸ்லோகத்தையும் வாசிச்சுடுவாங்க. அதுதான் ரொம்ப நல்லது. ஏன்னா ஒரு வாய்ப்பு கேட்டுட்டே நீங்க என்ன பண்ணணும், நீங்களும் அதை அப்படியே வாசிட்டே வரணும். ரொம்ப முக்கியம். வாசிக்கிறது ரொம்ப முக்கியம். ஓகே, கேட்கறதும் வாசிக்கிறதும். அதனால நாம வாசிக்க முடியலையே அப்படின்னு நினைக்கிறவங்க, சில பேருக்கு சங்கோஜம் இருக்கும், சில பேருக்கு வாய்ப்பு கிடைக்கலன்னு இருக்கும். ஸோ அப்படி இருக்கிறவங்க கையை உயர்த்துங்க. கண்டிப்பா இது வரைக்கும் வாசிக்காதவங்க யாரும் அவங்களுக்கு அவங்க ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுத்துறேன். நான் ரெகுலரா வாசிக்கிறவங்களுக்கு செகண்ட் தான் நான் கொடுக்கறது. ஏன்னா அவங்களுக்கு ஆப்பர்ச்சுனிட்டி கிடைச்சுட்டே இருக்கு. ஸோ உங்களுக்கு அந்த மாதிரி ஒரு இதுவே இருக்க வேண்டாம். நீங்க தயவு செஞ்சு கையை உயர்த்துங்க. எல்லாருமே வாசிக்கணும், அதுதான் இம்பார்ட்டன்ட். ஆனா அதுக்கு முன்னாடி நம்ம வீட்டுல பேக்ரவுண்ட் நாய்ஸ், நாம எங்க இருக்கோம் அப்படிங்கறதெல்லாம் பார்த்துட்டு நீங்க அன்மியூட் பண்ணப்போம். ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஏன்னா ரெக்கார்டிங்ல பேக்ரவுண்ட் நாய்ஸ் தான் பெருசா வருமே ஒழிய நாம பேசுறது எதுவுமே வராது. ஓகே, இப்ப கூட யாரதோ வாய்ஸ் ஐ திங்க் பேக்ரவுண்ட் நாய்ஸ் இருக்கிறவங்க மியூட்ல இருந்து பண்ணுங்க. கண்டிப்பா யாருமே உங்களை எதுவும் சொல்ல மாட்டாங்க. ஸோ ப்ளீஸ் கண்டினியூ டூயிங் சர்வீஸ் சேவா. எல்லா ஸ்லோகங்களையுமே நீங்க வாசிக்கலாம். அப்போ உங்களுக்கு எதையுமே நம்ம விடலையே அப்படிங்கிற ஒரு கான்ஃபிடன்ஸ் வரும். ஓகே, ஸோ எல்லாருமே எல்லா ஸ்லோகங்களுமே வாசிக்கணும். ஒருத்தர் வாசிக்கும் பொழுது நீங்க மியூட்ல இருந்து வாசிங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப நல்லது. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஏன்னா ஒரு முறை நீங்களும் வாசிச்ச மாதிரி இருக்கும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நல்லபடியா ரத யாத்திரை முடிச்சிட்டோம் மாதாஜி. எஸ் மாதாஜி, நான் உங்களதான் நினைச்சேன். ஆக்சுவலி ரத யாத்திரை எல்லாம் நல்லபடியா நடந்ததா? ஓகே, நல்லபடியா நடந்தது மாதாஜி. சூப்பரா இருந்தது மாதாஜி. கிரேட் கிரேட். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நமஸ்காரம். நமஸ்காரம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம் மாதாஜி. நமஸ்காரம். எல்லாரும் மியூட்ல போயிடுங்க. ஸோ பேக்ரவுண்ட் நாய்ஸ் இல்லாதவங்க மட்டும் அன்மியூட் பண்ணி பாடுங்க. பின்னாடி சொல்லுங்க அப்புறமா பாடுறது மட்டும். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் செய்வ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜாயம் உதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர் பவதி நைஸ்திகி. ஓம் அஜ்ஞான திமிராந்தஸ்ய ஞானாஞ்சனய ஷலாகய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकं. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धो जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौराङ्गी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये. वाञ्छकल्पदारूढ्ये च
कृपा सिन्धुभ्य एव च पतितनां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौरभक्त वृंदा। हरे कृष्णा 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 हरे हरे, हरे रामा राम राम हरे हरे। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव बिहारी। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जनवल्लभा गिरिवरधारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनंदन ब्रज जन रंजन, यशोदनंदन ब्रज जन यशोदनंदन ब्रज जन रंजन, यशोदनंदन यमुना तीरा वनचारी, यमुना तीरा वनचारी। यमुना तीरा वनचारी, यमुना तीरा वनचारी। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव बिहारी। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी। जय गोपी जनवल्लभा वरदारी, जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। जय गोपी जनवल्लभा जय गोपी जन वल्लभा गिरिवरधारी। यशोदनंदन ब्रज जन रंजन, यशोदनंदन ब्रज जन रंजन। यशोदनंदन ब्रज जन रंजन, यशोदनंदन ब्रज जन रंजन। यमुना तीरा वनचारी, यमुना तीरा वनचारी। यमुना तीरा वनचारी, यमुना तीरा वनचारी। जय राधा माधव कुंज बिहारी, जय राधा माधव कुंज बिहारी। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम
ராம ராம ஹரே ஹரே Hare Krishna, Hare Krishna, Krishna Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Krishna, Hare Krishna, Krishna Krishna, Hare Hare, Hare Rama, Hare Rama, Rama Rama, Hare Hare. Hare Hare Krishna, Hare Krishna, Krishna Hare Hare Hare, Hare Hare Rama, Hare Rama, Rama, Rama Rama Rama, Rama, Hare Hare. Hare Krishna Mataji. Hare Krishna. Hare Krishna Mataji, pranams Mataji. Pranams Mataji. Hare Krishna. நாம இந்த Hare Krishna தடை Mataji. தடை கற்கள் இல்லையா, தடை கற்களை படிக்கிறோம் இல்லையா. 21வது ஸ்லோகத்துல இருந்து 24வது ஸ்லோகம் வரைக்குமே பக்தி பாதையில போகிறதுக்கான தடை கற்கள் அப்படிங்கறத பத்தி தான் நாம வாசிச்சுட்டு இருக்கோம். ஆல்ரெடி நீங்க 24வது ஸ்லோகம் வரைக்கும் முடிச்சாச்சு வாசிச்சு. நான் இப்போ 23, 24ஆம் பதத்திற்கு விளக்க உரைய பார்க்கலாம். ஓகே. द्विषद परगाये मां मानिनो भिन्नदर्शिनः भूदेषु बद्धवैरस्य नमन சாந்திம்ருச்சதி. द्विषद பொறாமைப்படுபவரின், பரகாயே மற்றொரு உடலை நோக்கி, மாம் என்னிடம், மானின மதிப்பு தருதல், பின்ன தர்ஷன பிரிவினையாளரின், பூதேஷு வாழும் உயிரினங்களை நோக்கி, பத்த வைரஷ்ய பகைமையுள்ள ஒருவரின், நா இல்லை, மன மனம், சாந்திம் அமைதி, ருச்சதி அடைதல். இப்ப பகவான் எடுத்துரைக்கின்றார் இல்லையா, எனக்கு மதிப்பு தரும் ஒருவர் மற்றவனின் உடல்களை கண்டு பொறாமைப்பட்டால், வேறுபாடு உணர்ச்சியோடு இருந்தால் அவர் ஒருபொழுதும் அமைதி பெறுவது கிடையாது. ஏனெனில் அவர் பிற உயிரினங்களிடத்தில் பகைமை உணர்ச்சி உடையவர். அதாவது பகவானுக்கு ஒரு புறம் மதிப்பும் கொடுத்துண்டு இல்லையா, ஆனா மற்றவர்களுடைய அதாவது உடல்களை கண்டு பொறாமைப்படுதல், நம்மளை விட யாராவது மேன்மையா இருந்தா அவங்கள பார்த்து வயிற்றெரிச்சல் நமக்கு இல்லையா. அதுக்கப்புறம் வேறுபடுத்தி காணக்கூடிய அந்த குணாதிசயம், வேறுபாடு உணர்ச்சியோட அப்படின்னா அந்த கான்சியஸ்னஸ் இல்லையா, அவங்களுடைய உணர்வே வேறுபட்ட நிலையில இருக்கும், வேறுபாடு பார்க்கக்கூடிய அத்தகைய ஒரு பக்குவத்துல இருப்பாங்க. அவர்கள் எப்பொழுதுமே மன அமைதி ஏற்படுவதில்லை. கண்டிப்பா இது உண்மைதான் இல்லையா. இப்ப நாம கூட ஒரு சாந்தமான நிலையில இருக்கும் பொழுது ரொம்ப ரொம்ப அமைதியான ஒரு சூழல்ல இருந்துருவோம், பீஸ்ஃபுல்லா இல்லையா. அதே ஒரு நம்ம கிட்ட யாரைய நம்மள பார்க்க வராங்க, இப்ப பௌதீக சங்கத்தோட நாம் இணைஞ்சிருக்கோம் இல்லையா. சோ மெட்டீரியலிஸ்டிக் அங்க சாது சங்கம் கிடையாது, வெறுமனே ஏன்னா ரிலேஷன்ஸ் ஃப்ரெண்ட்ஸ் இது எல்லாமே நமக்கு சாது சங்கமா அமையணும்னு நாம எதிர்பார்க்கவே முடியாது. எல்லாமே மிக்ஸ் அண்ட் மேட்ச் தான் இந்த பிரபஞ்சத்துல. அப்படி இருக்கும் பொழுது நாம அந்த சூழ்நிலையில இருக்கும் பொழுது ஒருத்தரை பத்தி ஒருத்தர் கண்டிப்பா அவதூறு பேசுவாங்க, அவங்களுடைய இதை பற்றி நம்ம கிட்ட சொல்லுவாங்க இல்லையா. இதெல்லாம் நாமளும் கேட்கும் பொழுது நாமும் அதே குணாதிசயத்திற்கு ஆட்கொள்ளப்பட்டு வந்திருப்பவருக்கு சாதகமாக அதே ஒரு சுபாவத்தை தான் நாமளும் வெளிப்படுத்துவோம் இல்லையா. கண்டிப்பா வேறுபாடு, ஆனா நமக்கு உண்மையை இவர் சொல்றது உண்மை என்று எண்ணிக்கொண்டு நாம் என்ன செய்கின்றோம், நாமளும் அதே உணர்வை வெளிப்படுத்துகின்றோம். அதுதான் வேறுபாடு உணர்ச்சி என்பது பெயர். அப்படிப்பட்ட மனசு அந்த சூழ்நிலையில நாம கூட மன அமைதியோட இருக்கிறதே கிடையாது இல்லையா. ஏன்னா இவர் தரப்பில் நாம் விட்டு இருக்கக்கூடிய அன்பு இல்லையா, இவருக்காக நாம பரிந்துரைக்கும் பொழுது அடுத்தவரையும் நாமும் சேர்ந்து அவரோட நிந்திக்கின்றோம். ஒருவேளை அந்த நண்பன் அந்த நபர் நல்லவராகவும் இருக்கலாம், இல்லை உண்மையிலே இவர் எடுத்துரைக்கிற மாதிரி மோசமானவராகவும் இருக்கலாம். 2 நிலைகளுமே நாம பார்க்க வேண்டியதுதான். ஆனால் அந்த உடல்களை கண்டு பொறாமைப்படுதல் வேறு, ஆனா அவர்கள் செய்யக்கூடிய செயல்கள் நமக்கு ஏற்றுக்கொள்ள முடியாம இருந்தால், அவர்கள் அதர்மம் புரிந்தால், இதெல்லாம் தர்மமாக புரிந்து கொண்டிருப்பவர்களால கூட சில சமயம் பார்க்க முடியாது. எப்படிப்பட்ட விஷயமா கூட இருக்கட்டும், அது தர்மமா இருக்கலாம், அதர்மமா இருக்கலாம் இல்லையா. வெறுமனே நாம டைம் பாஸ் பண்ணக்கூடிய நிகழ்ச்சியா கூட இருக்கலாம்
இத்தனையுமே வந்து பாசிபிலிட்டிஸ் இருந்தாலும் கூட நாம இத்தகைய ஒரு வாசகங்கள்ல வந்து நாம ஈடுபடுறத கண்டிப்பா தவிர்க்கணும். இது எல்லாமே நமக்கு தடை கற்கள். பக்தி பாதையில போறவங்களுக்கு அடுத்தவங்களை பற்றி அவதூறு பேசுவது என்பது மிகப்பெரிய தடைக்கல் என்பது இந்த ஸ்லோகத்தின் வழியாக எடுத்துரைக்கப்பட்டிருக்கு இல்லையா? ஏனெனில் அவர் பிற உயிரினங்களிடத்தில் பகைமை உணர்ச்சி, நாமும் என்ன பண்றோம், அவங்கள வந்து ஒரு விரோதியாதான் நம்ம அவங்களை காண்கின்றோம். உண்மையிலே நமக்கு அது விரோதத்தை நம்ம ஏற்படுத்த வேண்டிய அவசியமும் கிடையாது. ஆனால் அந்த ஒரு சூழ்நிலைக்கு நாம் தள்ளப்படும் பொழுது அந்த பகைமை உணர்ச்சியை தான் நாம வந்து வெளிப்படுத்துவோம். அது நமக்கு மீண்டும் மீண்டும் பேச பேச அதே பகைமை உணர்ச்சி தான் நம்ம எடுத்துட்டு போவோம் அவர்கிட்ட இல்லையா? அதனாலதான் ஆன வரைக்குமே இந்த வாயிலிருந்து வர வார்த்தைகள் எல்லாமே நன்மையான வார்த்தைகளாக இருக்கிறதுக்கு நாம பழகிக்கணும். அவாய்ட் பண்ண முடியாத சுச்சுவேஷன்ல பேச வேண்டியதா ஆகிறது. ஆனாலுமே அதையும் தவிர்ப்பதற்கு நம்ம கண்டிப்பா முயற்சி செய்யணும் இல்லையா? எல்லாம் வல்ல இறைவனிடத்துல ஒரு பிரார்த்தனை வைக்கலாம். நமக்கு எவ்வளவு துன்பத்தை கொடுக்கக்கூடிய ஒருத்தராக இருந்தாலும் இல்லையா, அவர்களுக்கும் நல்லதொரு புத்தியை வழங்கட்டும் பகவான் இல்லையா, நல்ல மார்க்கத்தை காட்டட்டும், இன்னும் மேலும் மேலும் பாவ செயல்கள் செய்யாம இருக்கட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனையை தான் நம்ம வைக்கணும். தட் இஸ் த ஒரு நல்ல தெய்வீகமான குணமுடைய ஒரு மனிதருடைய மனசு இப்படிதான் இருக்கும். அவர்கள் அழிந்து போகட்டும், அவங்க தப்பு செய்யறாங்க, அவங்களுக்கு அதுக்கு தண்டனை கிடைக்கட்டும், இப்படி நாம என்றைக்குமே நினைக்க கூடாது இல்லையா? சோ இப்போ இது ஒரு சூழ்நிலை எல்லாமே நம்ம பாக்குறோம். ஒவ்வொரு குடும்பத்திலுமே ஒவ்வொரு சூழ்நிலைகள் தான். அன்றாட வாழ்க்கையில் வந்து ஒவ்வொரு நாளுமே போராட்டம் தான். யாருக்குமே வந்து ரொம்ப ஸ்மூத்தான ஒரு பிரயாணம் வந்து கண்டிப்பா கிடையாது. இந்த உண்மையை நாம் ஏற்றுக்கொள்ளக்கூடிய பக்குவத்துக்கு வந்தா, அதாவது நம்ம வந்து இதையெல்லாம் அடுத்தவர்களுடைய குறை நிறைகளை கூட நாம ஏற்றுக்கொள்ள முடியும். எஸ், அவர் அதர்மமே புரியட்டும், பாவமே புரியட்டும், அந்த பாவத்தோட நாம போய் இணையவே வேண்டாம், அவர் செய்த பாவம் அவரோடு போகட்டும் என்று விடக்கூடிய அத்தகைய பக்குவத்தை தான் நாம விடணும். ஆனா மேலும் மேலும் அவரும் வந்து நன்னிலை அடையட்டும்ன்ற பிரார்த்தனை வந்து வைக்கணும். அதுதான் தெய்வீகமான குணத்தை கொண்டவர்கள். அப்படிப்பட்டவர்கள் செய்யக்கூடிய பக்தி தான் மேன்மையான பக்தி. அப்படின்னா அவங்கதான் பக்தி பாதையில வந்து உண்மையிலே முன்னேறின்னு இருக்காங்கன்னு அர்த்தம். இதுதான் தட் இஸ் த வேல்யூ வி ஆர் கிவிங் டு த காட் இல்லையா? இறைவனுடைய குவாலிட்டிஸ் அது. இறைவன் இந்த பிரபஞ்சத்துல எத்தனை அக்கிரமக்காரர்களை வந்து பார்த்துட்டு இருக்கார். நிறைய பேர் கோயில்ல போய் சொல்லுவா இல்லையா, அவர் என்ன கல்லா இல்லையா, இவ்வளவு அநியாயம் நடக்குது பார்த்துட்டே இருக்கார் அப்படின்ட்டு. அவர் பார்த்துட்டு இருக்கிறது வந்து சமயங்கள் வரும்பொழுது கண்டிப்பா அதற்கான தண்டனை அவர்கள் அனுபவிப்பார்கள். அதே அந்த தாற்பயத்தை நாம புரிஞ்சுக்கணும் இல்லையா? நாம் என்ன விதை போடுறோமோ அதுதான் நமக்கு அது விளையும் என்பது நமக்கு கண்டிப்பா தெரியும் இல்லையா? இப்போ வந்து வேர்க்கடலைய போட்டுட்டு நாம துவரை வரும்னு நம்ம எதிர்பார்க்க முடியுமா? கண்டிப்பா முடியாது. அதே வேர்க்கடலை பழுதடைந்த ஒரு வேர்க்கடலை போட்டா நமக்கு செடி வருமா? கண்டிப்பா வராது இல்லையா? அதே போல குவாலிட்டிஸா நாம என்ன செயல்கள் செய்கின்றோம், எவ்வாறு செயல்படுத்துகின்றோம் அப்படிங்கிறத வச்சுதான் அதனுடைய அவுட்கமே நம்மளால பார்க்க முடியும். அப்படி இருக்கும் பட்சத்துல நாம நல்ல ஒரு விதை, பக்தி என்ற விதையை நம்ம வந்து விதைத்து அதை வந்து நல்ல விதத்துல வந்து வேருக்கு நீரூற்றி நம்ம வந்து வளர்த்துட்டே போகணும். பக்தி பீஜலதா இல்லையா? அவ்வாறு நம்ம அதை வந்து எடுத்துட்டு போகும் பொழுது நல்ல ஒரு மார்க்கத்திற்கு செல்லும். அடுத்தவர்கள் நம்ம கிட்ட கோபமா பேசலாம், அடுத்தவர்கள் நம்ம கிட்ட வந்து அவதூறு சொல்லலாம் இல்லையா? நாமளே வந்து அடுத்தவங்களுக்கு வந்து ஒரு தீங்கு இழைக்கிறதுக்கு தெரியாம ஒரு சூழ்நிலை கூட ஏற்படலாம். இது எல்லாம் வந்து நம்ம மனசுல இருந்து கண்டிப்பா விலக்க வேண்டும். அதற்கு இறைவன் அருள் நமக்கு இருந்தால் மட்டுமே அது நிகழும். இறைவனுடைய அருள் வேண்டும் என்றால் நாமளும் இந்த தெய்வீகமான இயல்புகளை எல்லாம் வளர்த்துக்கணும். அப்பதான் நாம பக்தியில முன்னேறோம்னு அர்த்தம். நாம வெறுமனே காலையில வந்து உட்கார்ந்து மந்திர ஜபம் சொல்றதுனால ஒன்னும் பிரயோஜனமே கிடையாது. ஒரு புறம் இதை சொல்லிவிட்டு இன்னொரு புறம் நாம வந்து அவதூறுகளை வந்து பொழுதன்னைக்கு நம்ம பேசிட்டு இருந்தோம்னா இங்க பண்ண அந்த வேலையினுடைய மகத்துவமே இங்க இல்லாம போய்விடும். அதனால நாம அதையெல்லாம் ஆன வரைக்குமே தவிர்க்கிறதுக்கு நாம முயற்சி பண்ணணும் இல்லையா? சோ இந்த பதத்தில் பூதேஷு பத்த வைரஷ்ய, அதாவது பிறரிடம் பகைமை கொள்ளுதல், மற்றும் விஷ பரகாயே, அதாவது விஷித பரகாயே, மற்றவரின் உடல் கண்டு பொறாமைப்படுதல். அவர் ரொம்ப அழகா இருக்கார் இல்லையா, அதாவது அந்த பெண் மீது ரொம்ப அழகா இருக்காங்க, நாம இல்லையே. சோ பெண்களுக்குள்ளே பெண்கள் இந்த மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே உண்டு சுபாவம் என்பது, இல்லை என்று நம்ம சொல்லவே முடியாது. ஆகிய இந்த இரு இரட்டை சொற்களுக்குமே ரொம்ப குறிப்பிடத்தக்க
இந்த ஏன் அவ்வளவு இன்சிஸ்ட் பண்ணி இங்க சொல்லியிருக்கார் அப்படிங்கறத வந்து நம்ம பார்க்கணும் இல்லையா. இந்த குணங்கள், பொறாமை எனக்கூடிய குணத்தை வந்து நம்மளால நாமளே நினைத்தால் வழி அதை வந்து வெளியில அனுப்பவே முடியாது. பொறாமை என்பது மிக மிக மோசமான ஒரு நிலை. பிறரிடம் பொறாமைப்படுபவர் அல்லது பகைமை கொண்டவர் ஒருபொழுதும் எந்த இன்பத்தையும் அனுபவிக்கிறதே கிடையாது. they will never rejoice their life. ஏன்னா எப்ப பார் மனசுல இதுதான் ஓடின்னு இருக்கும் இல்லையா. எப்ப பார் அவன் அப்படி செய்தானேன்றத வந்துதான் மனசுல இருக்குமே ஒழிய நம்முடைய இந்த க்ஷணத்தினுடைய நிம்மதியை கூட நாம வந்து குலைத்து கொண்டிருப்போம். ஏன்னா சதா சர்வகாலமும் இதுதான் நமக்கு 24/7 ஒரு பிலிம் மாதிரி போயிட்டே இருக்கும். அதனால ஒரு பக்தரின் நோக்கு சிறப்பானதாக இருக்க வேண்டும். அதனால நம்ம பக்தி பாதையில போகிறோம்னா இது எல்லாமே தடை கற்கள் தான். இதை வந்து நம்ம தூக்கி எறியணும். அவர் பல்வேறு உயிர்களில் உடல் வேறுபாடுகளை தவிர்த்து இல்லையா, ஒவ்வொரு ஜீவனும், அதாவது இந்த தரித்திருக்கக்கூடிய உடல் தான் வேறே தவிர உள்ளுக்குள்ள இருக்கக்கூடிய ஆன்மா ஒன்றுதான். ஆன்மாவில வந்து ஆண் பெண் என்றது கிடையாது. சோ நாம என்ன உணர்வுகளை கொண்டு மரணிக்கின்றோமோ, சோ பெண்ணின் மீது அதிகமாக நாட்டம் இருந்தால் அடுத்த ஜென்மம் நம்ம பெண் தான். அதே மாதிரி ஆணின் மீது நாட்டம் அதிகமாக இருந்தால் அடுத்த ஜென்மம் ஆண் தான். நாய் மீது நமக்கு நாட்டம் இருந்தால் அடுத்த ஜென்மம் நமக்கு நாய் தான். இதுதான் நம்ம இந்த உடலை ஏன்னா இதை நம்ம ஆல்ரெடி நம்ம சாஸ்திரத்துல கூட படிச்சாச்சு இல்லையா. பரத மகாராஜா அவர் வந்து பிராணன் இந்த பிரபஞ்சத்தை விட்டு செல்லும் பொழுது தான் வளர்த்த அந்த மான் மீதே அவர் இந்த மானை யார் பாத்துக்குவாங்கன்ற அந்த ஏக்கத்திலேயே அவர் வந்து இந்த புவி வாழ்க்கையை விட்டார் இல்லையா. அதனால அடுத்த ஜென்மத்துல அவர் என்னவா ஆனார், அதாவது மானாக பிறந்தார். ஆனால் அவர் பகவானுக்கு செய்த திரு கைங்கரியத்தால மீண்டும் வந்து ஒரு பக்தராக பிறப்பதற்கான வாய்ப்பையும் பெற்றார். அவர்தான் ஜட பாரதராக வந்து பகவானுடைய திருப்பாதங்களை வந்து சேர்ந்தார். இது பிராக்டிக்கல் எக்ஸாம்பிள் இல்லையா. அதனால்தான் நாம் யார் மீதுமே நாட்டத்தை கொள்ளக்கூடாது. அப்படிப்பட்ட ஒரு பண்பை நாம கண்டிப்பா வளர்த்துக்கணும். எல்லாம் வல்ல இறைவன் ஒருத்தர் மட்டும்தான் நம்மளோட கூடவே இருக்கிறது இல்லையா. அதுவும் குருவோட சம்பந்தப்பட்டு இல்லையா. குரு மற்றும் கடவுள் இருவரையுமே நாம் என்றைக்குமே நினைக்க வேண்டும். இறைவனுடைய திருவடிகள் தான் எப்பொழுதுமே சின்னமானது. அவர் ஒருத்தர் மட்டும்தான் பரமாத்மாவாக நம்ம ஹிருதயத்திலிருந்து நம்மளை வந்து வழி நடத்திட்டு இருக்கார். இந்த உண்மையெல்லாம் நம்ம உணரும் பொழுது இங்க இருக்கக்கூடிய ஜீவன்களோட நமக்கு கருணை இருக்க வேண்டும். அவர்களோடு அன்பு பாராட்ட வேண்டும். எதிர்பார்ப்புகள் இருக்கக்கூடாது இல்லையா. சோ எதிர்பார்ப்புகள் இருந்தாலே நமக்கு ப்ராப்ளம்ஸ் தான் வரும். நம்ம எதிர்பார்ப்புக்கேற்றவாறு அவர்கள் நடக்கவில்லை என்றால் நமக்கு நிறையவே ப்ராப்ளம்ஸ் வரும். அப்போ நம்முடைய எதிர்பார்ப்புகள் எல்லாம் நாம் எப்படி மடைமாற்றிக் கொள்றது? நமக்கு ஆசை இருக்குல்ல, ஆசையை நம்ம விடவே முடியாது இல்லையா. ஆனா அந்த ஆசையை வந்து பௌதிகத்திலிருந்து ஆன்மீகத்திற்கு வந்து நாம மடைமாற்றிக் கொள்ள வேண்டும். அவர் பல்வேறு உயிர்களின் உடல் வேறுபாடுகளை தவிர்த்து இல்லையா. இப்ப நம்முடைய அதாவது குடும்பத்திலே எடுத்தாலும் கணவர், பிள்ளைகள், அதுக்கப்புறம் வந்து மாமனார், மாமியார், இப்படி பல்வேறு ரூபங்களோட நம்மளுடைய ரிலேஷன்ஷிப் இல்லையா. ஆனா நாம அந்த இடத்துல பிசிக்கலா இருக்கக்கூடிய ரூபத்தோட என்றைக்கும் சம்பந்தப்பட வேண்டாம். ஆன்ம ரூபத்தில் அவர்கள் எல்லோருமே வந்து ஒன்றானவர்கள் தான் இல்லையா. ஒரே மாதிரி இருக்கக்கூடியவங்க தான். விஷுவலைஸ் தட். அவங்களுடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருந்து இயங்கிக் கொண்டிருக்கிறார் என்ற உண்மையை உணர்ந்து இல்லையா அவர்களோட அன்பு மொழி பாராட்ட வேண்டும். இதுதான் நாம செய்ய வேண்டியது. சோ பகவானே அங்கெல்லாம் பரமாத்மாவாக அவருடைய முழுதும் பறந்திருப்பதை காண வேண்டும். இதுதான் வந்து பிரபுபாதர் அவர்களும் இங்கே எடுத்துரைக்கிறார். அனைவருடைய ஹிருதயத்திலுமே பரமாத்மா இருக்கின்றார் என்ற உணர்வை நாம காணும் பொழுது அங்கே நல்லவன் கெட்டவன் இல்லையா, கொடியவன் என்ற அந்த வேறுபாடு போய் அவருடைய ஹிருதயத்துல பரமாத்மா இருக்கின்றார் அதை நாம் எண்ணினோம் என்றால் ஆட்டோமேட்டிக்கலி நம்ம அவங்க மேல கருணை மட்டும்தான் வரும் இல்லையா. அதுவே தூய பக்தரின் குறிக்கோளாக இருக்கும். இட் ஷுட் பி த கோல் அப்படின்னு சொல்லியிருக்கார். ஒவ்வொரு வகை உயிரினமும் எந்த உடலோடு தோன்றுகின்றது என்பதை எப்பொழுதும் பக்தர் புறக்கணித்து விடுகிறார். அதனால்தான் பக்தர் நம்ம சைத்தன்ய மகாபிரபு சனாதன கோஸ்வாமி வந்து ஜார்க்கண்ட் மாநிலத்துல இருக்கக்கூடிய அந்த காடுகள் வழியாக வரும் பொழுது அவருக்கு அநேக அதாவது பாத்தீங்கன்னாக்கா உடல் அதாவது பாத்தீங்கன்னாக்கா புண்ணு எல்லாமே வந்தது இல்லையா. அதாவது இன்செக்ட்ஸ் பைட், அதனால வந்து புண்ணெல்லாம் ஆயிடுது. ஸோ அதனால அவர் ஜெகநாத் பூரிக்கு வரும் பொழுது அந்த பக்கம் பக்தர்களுக்கு நம்முடைய இந்த உடலில் வரக்கூடிய இந்த துர்நாற்றத்தினால் அங்கே வந்து சேவை பண்ணக்கூடியவங்களுக்கு எல்லாமே வந்து மனசு சஞ்சலம் ஆகுன்றதுக்காக
நீண்ட பிரயாணமா இருக்கக்கூடிய அந்த கடலோர பகுதியிலேயே அந்த மத்தியான வெயில்ல நீங்க வந்து மணல்ல கால் வைக்கவே முடியாது இல்லையா, கொப்பளம் தான் வரும். அப்படிப்பட்ட வெயில கூட அவர் நடந்து என்ன பண்ணாரு, எங்க வந்து சேர்ந்தார், சைத்தன்ய மகாபிரபுவிடம் வந்து சேர்ந்தார் ஜெகநாத் பூரியில. சோ அப்போ ஏன் இவ்வளவு ரொம்ப கிட்ட இருக்கக்கூடிய கோயில் பக்கத்துல இருக்கக்கூடிய வழியா வராம நீ எதற்காக இப்படி கடல் பகுதியில வந்தேன்னு வந்து சைத்தன்ய மகாபிரபு கேட்டப்போ, இந்த விளக்கத்தை அவர் கொடுத்தப்போ அவருக்கு அந்த அந்த ஏன்னா அதுதான் வந்து ஒரு கம்பேஷன், அதுதான் கருணை. அடுத்தவர்களுக்கு நம்மளால என்ன கஷ்டம் வரும் அப்படிங்கிறத பத்தி நம்ம கண்டிப்பா யோசிக்கணும் இல்லையா. வி ஷுட் நாம அவர்களோடு இருக்கணும்னு நினைக்கணுமே ஒழிய நாம அவங்க வந்து நம்ம கூட இருக்கணும்னு நினைக்கவே கூடாது. வி ஷுட் ஆல்வேஸ் கோ அண்ட் ஹாவ் த அசோசியேஷன் இல்லையா. சோ அப்பதான் நம்ம அந்த பரோபகாரமும் சரி, மனசை வந்து அதாவது பெரிய மனதோட, அதாவது ஹை திங்கிங் எடுத்துட்டு போகக்கூடிய அத்தகைய ஒரு மனசு நமக்கு கண்டிப்பா வரும். சோ இங்கே பக்தர் வந்து உடல் ரீதியான இதை வந்து புறக்கணித்து விடுகிறார். சைத்தன்ய மகாபிரபு என்ன பண்ணார், அவரை வந்து ஆலிங்கனம் செய்தார். அங்கே அவருக்கு வந்து அவருடைய உடலை பத்தி அவர் யோசிக்கல, அவருடைய ஆன்ம ரூபத்தை மட்டும்தான் யோசிச்சார் இல்லையா. இதே நிலை வந்து நம்ம ஹரிதாஸ் தாகூரை கூட வந்து அவர் ரொம்பவே ஃபீல் பண்ணார். நான் ரொம்ப இழிவான பிறவி அப்படிங்கறது எல்லாமே ஃபீல் பண்ணார். ஆனாலும் அவருடைய கடைசி இதை வந்து யார் செய்தார், நம்ம சைத்தன்ய மகாபிரபு தான் செய்தார் இல்லையா. சோ இன்றைக்கு கூட அந்த கடலோரத்துல போய் பூரி ஜெகநாத் இருக்கக்கூடிய கடலோரத்துல நம்ம ஸ்நானம் பண்ணிட்டு வந்தா எத்தனையோ ஜென்ம பாவங்கள் எல்லாமே விலகும் என்று சொல்லப்படுகின்றது இல்லையா. ஏன்னா ஹரிதாஸ் தாகூரை வந்து அந்த ஏன்னா நாமாச்சாரியா இல்லையா, ஒரு நாளைக்கு 3 லட்சம் மகா மந்திரத்தை சொல்லக்கூடிய நாமாச்சாரியா, அவரையே வந்து அந்த ஸ்நானத்தை செய்தவர் அந்த கடலோர பகுதியில. அப்படி there is no bodily platform. ஒருத்தர் வந்து உயர்வான அந்த ஆன்மீக தளத்திற்கு சென்ற பிறகு உடல் ரீதியான தளத்தை பத்தி பெருசா யோசிக்கவே மாட்டாங்க இல்லையா. ஆனா நாம அதை வந்து காப்பி அடிக்க கூடாது, நாம ஃபாலோ பண்றதுக்கு முயற்சி பண்ணணும். காப்பி அடிக்கிறது வந்து அப்படியே ஃபாலோ பண்றது அப்படின்னா அதனுடைய அந்த நிலையை அடையாமலே நம்ம ஃபாலோ பண்ணக்கூடாது. அந்த நிலையை அடையறதுக்கு வந்து நம்ம முயற்சி செய்து அதுக்கப்புறம் ஃபாலோ பண்ணணும். அப்படிப்பட்ட நிலைக்கு நம்ம மனப்பக்குவத்தை எடுத்துட்டு போகணும். பகவான் எப்போதும் பரு உடலினுள்ள ஈடுபட்டுள்ள கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாக்களை விடுவிப்பதில் ஆர்வமாக உள்ளவர் என்று இங்கு வெளிப்படுத்தப்படுகிறது இல்லையா. நம்மளை வழி நடத்தவரே அவர்தான். ஆனா நாம் என்ன செய்யறோம், இந்த இயற்கையினுடைய 3 குணங்கள்ல வந்து உழண்டு கொண்டு அதற்கேற்றவாறு நாம் என்ன பண்றோம், ஓவர் ரூல் பண்றோம். உள்ளுக்குள்ள இருந்து நமக்கு வந்து உணர்வு சொல்லும் இது செய்யறது தப்புன்றது வந்து ஒரு உணர்ச்சி வரும் இல்லையா. அது இறைவன் கொடுக்கக்கூடிய நமக்கு ஒரு அலார்மிங் சைன். ஆனா நாம் என்ன பண்ணுவோம், நம்மளுடைய சுபாவத்துக்கு ஏற்றவாறு நாம எந்த குணாதிசயத்துல வந்து மேன்மை அடைந்திருக்கிறோமோ அதை ஓவர் ரூல் பண்ணி நாம அந்த செயலை செய்திருவோம். ஒன்று அஜ்ஞானம் இல்லைன்னா ரஜோகுணம், இதுல இருந்து நாம செயல்பட்டு விடுவோம். சத்துவமா இருந்தா கண்டிப்பா ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் கண்டிப்பாக வரும். சோ பக்தர்கள் அந்த கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாக்களிடம் பகவானின் செய்தி அல்லது ஆசையை கொண்டு சென்று கிருஷ்ண உணர்வில் அவர்களை அறிவொளி பெறும்படி செய்ய வேண்டும். இது வந்து அடுத்தவங்களுக்காக எடுத்துரைக்கிறது இல்லையா. சோ நாம் இந்த கட்டுப்படுத்தப்பட்ட ஆன்மாக்களிடம், அதாவது பக்தர்களிடம் பகவான் என்ன செய்தி சொல்லியிருக்கார், மேல சொன்ன அந்த இதுதான் இல்லையா. நம்மள எல்லாருமே இந்த பரு உலகம் என்றால் இந்த இக உலகம், இந்த பௌதீக உலகத்துல இருந்து நமக்கு விடுதலை அளிப்பதற்காக தான் பகவானே வந்திருக்கார், நம்மளோட இருக்கார் அப்படிங்கறத வந்து இந்த செய்தியை வந்து நாம பிற பக்தர்களிடத்திலும் நாம எடுத்துரைக்க வேண்டும். இவ்வாறு அவர்கள் எல்லை கடந்த ஆன்மீக வாழ்விற்கு உணர்த்தப்படலாம். அப்படின்னா எல்லை எது, மகத்தத்துவம் தான் நமக்கு எல்லை. இந்த பௌதிகத்திற்கு எல்லை எது, மகத்தத்துவம். அதற்கு மேல விரிஜாரிவர், அதுக்கு அடுத்துதான் நம்ம ஆன்மீக அந்த பிரம்ம ஜோதிரை கடந்து வந்து ஆன்மீக உலகத்திற்கு செல்ல முடியும் இல்லையா. சோ இங்க நம்ம பௌதிகத்துல எல்லை எது, மகத்தத்துவம் எனக்கூடியது அந்த 7 அடுக்குகள் இல்லையா. இது மனித உயிரினங்களுக்கும் கீழான நிலையில் உள்ள உயிரினங்களுக்காக இயலாது. அவர்கள் வாழ்வின் சமய பணி வெற்றி அடைய உண்மையில் இது மனித உயிரினங்களுக்கும் கீழான நிலை உள்ளவர்களுக்கும் இயலாது. இவ்வாறு அவர்கள் எல்லை கடந்த ஆன்மீக வாழ்விற்கு உணர்த்தப்படலாம். உணர்வு வரும், கான்சியஸ்னஸ் வந்து நமக்கு அந்த மாதிரி செயல்படுவதற்கு இதை எடுத்துரைத்தா ஏற்றுக்கொள்ளும் பொழுது நாம அதற்கான முயற்சி செய்யலாம் அப்படிங்கிற ஒரு உணர்வு வரும். சோ அவர்கள் வாழ்வின் சமய பணி வெற்றி அடையும். அதாவது நாம அந்த ஒரு பிரயாணத்தை மேற்கொள்ளும் பொழுது நம்ம வந்து இந்த மாதிரியான குவாலிட்டிஸ் எல்லாம் நம்ம வந்து அபிவிருத்தி செய்து கொள்ளும் பொழுது, பொறாமையற்ற தன்மை இல்லையா, பகைமை உணர்ச்சியற்ற தன்மை, இதை நாம வந்து ஏற்படுத்தி கொண்டால் கண்டிப்பாக நாம
அந்த ஆன்மீக தளத்தில் வந்து முன்னேறதுக்கான வாய்ப்பு வந்து வெற்றி அடையும் என்று இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. உண்மையில் இது மனித உயிரினங்களுக்கும் கீழான நிலையில் உள்ள உயிரினங்களுக்கும் இயலாது. ஆனா இது சாதாரணமா செய்யறது வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டமான காரியம். அதுக்குதான் நமக்கு குருனுடைய அனுகிரகம் தேவை. அவருடைய வழி நடத்துதல்ல தான் நம்மளால இதுக்கு முன்னேற முடியும். ஆனால் மனித சமுதாயத்தில் எல்லா உயிரினங்களாலும் கிருஷ்ணவரை பற்றிய உணர்வு நிலையில் அறிவொளி பெறுதல் என்பது செய்யக்கூடிய செயலாகும் இல்லையா? காட் கான்சியஸ்னஸ், இறை உணர்வு, கிருஷ்ண உணர்வு எல்லாம் ஒன்றுதான். அந்த இறை உணர்வுல போய் நாம வந்து நிலை பெறுவது என்பது கண்டிப்பா சாத்தியக்கூறுதான். அது கிருஷ்ண உணர்வு மனிதனை விட தாழ்ந்த பிற உயிரினங்களும் பிற வழிகளால் கிருஷ்ண உணர்வு நிலைக்கு உயர்த்தப்பட இயலும். இது வந்து ஈவன் நாய்கள் கூட. சோ ஒரு குரு இடத்துல இருக்கக்கூடிய நாய் வந்து அதனுடைய சுபாவம் வந்து அந்த குருவுக்கு ஏற்ற, அதாவது குருனுடைய கருணையால வந்து அதுவும் வந்து எலிவேட் ஆயிடும். அது கண்டிப்பா இந்த பிறவியை விட்டு, அதாவது அந்த நாய் எனக்கூடிய அந்த இதுல இருக்கக்கூடிய அந்த ஆத்மா இந்த பிரபஞ்சத்தை விட்டு சென்றால் அடுத்தது மனித பிறவி ஏற்படுவதற்கு அதற்கு 100% வாய்ப்பு உண்டு. ஓகே, சான்றாக பகவான் சைத்தன்யரின் பக்தர் சிவானந்த சேன அப்படின்றவர் ஒரு நாய்க்கு வந்து பிரசாதத்தை ஊட்டுவதன் மூலம் அதை விடுவித்தார் என்று சொல்லப்படுகிறது. சோ அறியாமை உள்ள மக்களும் மற்ற விலங்குகளுக்கு சமந்தான் அறியாமையில இருக்கிறவங்க. ஏன்னா அவர்களுடைய செயல்களும் வந்து அஜ்ஞானத்துல இருந்து செய்யும். விலங்கு கூட அஜ்ஞானத்துல இருந்து செயல்படுது. ஆனால் ஒன்லி ரூபம் மட்டும்தான் வேறு. பிரசாதம் வழங்குதல் அல்லது பகவானுக்கு அர்ப்பணிக்கப்பட்ட உணவில் எஞ்சியதை வழங்குதல் ஆகிய நற்செயல் அந்த உயிரினங்களுக்கு கிருஷ்ண உணர்வு நிலைக்கு உயர ஒரு வாய்ப்பு தருகின்றது. இட் இஸ் த ஆப்பர்ச்சுனிட்டி. அதனால்தான் நம்ம வீட்டுல, அதாவது பிரசாதம் நேற்றுக்கு முந்தைக்கு எப்போ படிச்சோம் இல்லையா, நாம வந்து செய்யக்கூடிய உணவு பதார்த்தங்கள் இல்லையா, நம்ம பகவானுக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு நாம மட்டுமே சாப்பிடணும்னு நினைக்க கூடாது. அடுத்தவங்களுக்கும் நாம கண்டிப்பா கொடுக்கணும் இல்லையா? தட் இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். சோ அவர்கள் வழங்கும் பொழுது இவர்கள் வாழ்க்கையில் நன்மைகளை அடையட்டும் அப்படிங்கிறத எண்ணிக்கொண்டே நாம கொடுக்கணும். ஏன்னா எவ்வளவோ பாவங்கள் செய்துதான் நாம மனித பிறவியோ நாய் பிறவியோ எடுத்து இந்த பிரபஞ்சத்துல வரோம் இல்லையா? அந்த ஜீவன்களுமே நன்னிலை அடைந்து ஒரு நல்ல கதியை அடையணும்ன்ற அந்த நோக்கத்தோட நாம கண்டிப்பா செய்யணும். அதே நாய் பூமியில் பகவான் சைத்தன்யரால் சந்திக்கப்பட்ட போது உலக சூழலிருந்து விடுபட்டிருந்தது. இது உண்மையில் நடந்த நிகழ்ச்சியாக ஐ திங்க் சைத்தன்ய சரிதாமிரதத்துல நீங்க உங்களுக்கு இது மோஸ்ட்லி வரலாம். நீங்க அப்போ அதை பற்றி வாசிங்க. பக்தர்கள் எல்லா வன்முறைகளையும் தவிர்க்க வேண்டும் என்று இங்கு சிறப்பாக குறிக்கப்படுகிறது இல்லையா? அதாவது வயலன்ஸ் நம்ம கண்டிப்பா விடணும். வயலன்ஸ்னால எதுவுமே வந்து நன்மை வரவே வராது. அந்த சூழல் வந்து இன்னும் மோசமான ஒரு சுச்சுவேஷனுக்கு தான் தள்ளப்படும். ஒரு பக்தர் எந்த உயிரினத்திற்கும் கொடுமை புரியக்கூடாது இல்லையா? யாருக்குமே வந்து அதாவது அவங்கள வந்து நோவ செய்யக்கூடாது. அது மனசு ரீதியாவோ உடல் ரீதியாவோ நாம வந்து யாருக்குமே வந்து அதாவது தீங்கு செய்யக்கூடாது என்று அர்த்தம். பகவான் சைத்தன்யர் பரிந்துரைக்கிறார், காய்களும் உயிர் உள்ளதால் பக்தர்கள் காய் உணவுகளை உண்ணும் பொழுது அது வன்முறை ஆகாதா அப்படின்னு நம்ம கொஸ்டின் கண்டிப்பா கேட்போம் இல்லையா? சோ என்ற கேள்வி சில போது எழுப்பப்படுகிறது. எஸ், இதுக்கு பாவம் உண்டு, சிறிது பாவம். ஏன்னா செடி கொடிகள் எல்லாமே லெஸ் கான்சியஸ்னஸ். இப்ப நம்ம போய் செடிய வந்து ஒரு கத்தியால வெட்டினா அது நமக்கு ரிஜெக்ட் பண்ணாது இல்லையா? அதே ஒரு விலங்கையோ இல்ல விலங்கு அடிச்சா கூட ஒரு நிதானம் தான். ஆனா மனிதனை அடிச்சா அவனுக்கு இன்னும் இம்மீடியட்டா கோபம் வரும் இல்லையா? இருக்கிறதுலே ஹையர் கான்சியஸ் வந்து ஹியூமன் பீயிங்ஸ் தான். ஸோ அப்படியே கீழே போகும்போது விலங்குகளுக்கு கீழே இருக்கிறது எது? மரம் செடி கொடிகள் இல்லையா? அதனால அதுக்கும் லெஸ் கான்சியஸ்னஸ் உண்டு. ஆயினும் முதலில் சில இலைகள் குச்சிகள் அல்லது பழத்தை ஒரு மரத்தில் அந்த செடியிலிருந்து எடுத்தால் ஆகிய செயல் செடியை வந்து கொல்லாது இல்லையா? நம்ம ஒரு இலை வந்து பறிக்கிறோம், இப்ப துளசி தளத்தையே பறிக்கிறோம், செடி வந்து எதுவும் ஆகிறது இல்லை இல்லையா? அதே மாதிரி புஷ்பத்தை எடுக்கிறோம், செடி வந்து உயிர் வாழ்ந்துட்டா இருக்கு. காய்களை பறிக்கின்றோம், செடி இன்னும் வாழ்ந்துட்டுதான் இருக்கு. தட் மீன்ஸ் we are not killing the plant இல்லையா? தவிர ஜீவ இம்சை என்றால் ஒவ்வொரு உயிரினமும் தன் முந்தைய கர்மாவிற்கு ஏற்றபடி ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை கடந்து செல்ல வேண்டும் என்பதால் ஒவ்வொரு உயிரினமும் நிலையானது அல்லது உயிரின் படிப்படியான வளர்ச்சியில் அவ்வுயிர் தொல்லைக்கு ஆளாகக்கூடாது என்பது பொருள் இல்லையா? அதாவது நாம எல்லாருமே முதல்ல வந்து அதாவது அதாவது புழு பூச்சியா இருந்து செடி கொடி இப்படி விலங்கு, அதுக்கப்புறம் தான் நம்ம வந்து மனிதனாக 84 லட்சம் விதமான உயிர் வாழிகளை கடந்துதான் இறுதியில நம்ம மனிதனமாக வர்றதே இல்லையா? சோ அப்படி இந்த 84 லட்சம் இதுலயே வந்து ஹையஸ்ட் வந்து மனிதன்.
அப்படிப்பட்ட நிலையில நாம வந்து அதாவது வாழ்கின்றோம். நம்ம இந்த மனித வாழ்க்கை இழந்து விட்டால் மீண்டும் அந்த அந்த இதுல இருந்து எவல்யூஷன்ல தான் வரணும் நம்ம, இல்லையா? மறுபடியும் புழு பூச்சி இந்த மாதிரிதான் நம்ம மேட்டர்ல இருந்து ஸ்பிரிட்டா நம்ம வந்து பண்ணிட்டே வரோம், இல்லையா? ஸோ ஒண்ணுமே ஸோ ஜடமாக கொஞ்சம் லெஸ் கான்சியஸ்னஸ் இருக்கிறது வந்து செடி கொடிகள், இல்லையா? அதுவும் ஜீவன்கள் தான். அதனாலதான் நம்ம பறிக்கக்கூடியது எல்லாமே இறைவனுக்கு சாற்றி விட்டு அந்த பாவத்தை நீக்கிய உணவை நாம உண்கின்றோம். அப்போ பகவானுடைய கருணையால் அந்த உணவு பாவத்திலிருந்து மீட்கப்படுகிறது. அவருக்கு கொடுக்கக்கூடிய அந்த உணவு பாவத்திலிருந்து விலக்கப்பட்ட உணவாகிறது. அதை உண்பதால் நாம வந்து பாவத்திலிருந்து விடுதலை அடைகின்றோம். அப்படின்னா பாவம் செய்யாத ஒரு உணவை நாம் உட்கொள்ளும் பொழுது பாவம் செய்யாத ஒரு செயல்களிலே நாம் ஈடுபடுவோம். நாம் என்ன உணவை எடுத்துக்கிறோமோ அந்த உணவுனுடைய பிரபாவம் நம்ம கிட்ட கண்டிப்பா வரும். அதனால்தான் நம்ம வீட்டுல சமைக்கக்கூடிய உணவு, மேலும் இறைவனுக்கு படைத்த உணவு நாம ஏற்கொள்ள வேண்டும். எதற்கு நைவேத்தியம் பண்றோன்றதுக்கான கான்செப்டே இதுதான். பாவத்திலிருந்து விலக்கப்பட்ட உணவு நாம உண்ணும் பொழுது கண்டிப்பா நாமளும் வந்து சுத்த சத்துவ நிலைக்கு நாம முன்னேற முடியும். விடுதலைக்கான மார்க்கத்தை நம்ம விட்டு செல்கின்றது. ஏன்னா உணவு வயிற்றுக்கு செல்லும் பொழுது அந்த உணவு செரிமானமாகி அது உடல் முழுவதுமே வந்து ஆற்றலாக வந்து பரவுகின்றது. சோ நம்ம உடல்ல எந்த மாதிரியான ஆற்றல் வந்து தங்குகின்றதோ அதற்கேற்ற குணாதிசயம் தான் நாம வெளிப்படுத்துவோம், இல்லையா? சுத்த சத்துவமா இருக்கக்கூடிய அந்த உணவை நாம எடுத்துக்கொள்ளும் பொழுது, இல்லையா, அந்த சாத்விகமான உணவை நாம் எடுத்துக்கொள்ளும் பொழுது சத்துவமோ அல்லது சுத்த சத்துவ நிலையிலையோ நாம வந்து முன்னேற முடியும். நாம் ரஜோல இருக்கலாம், தாமசிக்ல இருக்கலாம், ஆனாலும் உணவுனுடைய பிரபாவம் வந்து அவர்களை கண்டிப்பாக மாற்றி அமைக்கும். அதனாலதான் வெளியில சாப்பிடக்கூடியது எல்லாமே நம்ம கண்டிப்பா தவிர்க்கணும். எதற்கு நம்ம வந்து தீட்சை பெறும்போது இதெல்லாம் நமக்கு சொல்றாங்கன்றத வந்து தெரிஞ்சுக்கணும். நம்ம தீட்சை பெறும்போது இது ரெகுலேஷன் ஃபாலோ பண்ணணும், இது கடினம், இதை மட்டும்தான் நம்ம பாக்குறோம். ஆனா அதனுடைய தாத்பரியம் எல்லாமே நமக்கு தான் நன்மையானது என்பதை நாம புரிஞ்சுக்கணும், இல்லையா? நோ வெங்காயம், நோ பூண்டு, இதெல்லாம் தாமசிக்க இயல்புகளை வந்து வளர்க்கும். சோ ஒருவர் அஜ்ஞானத்தை வந்து இன்னும் வளர்த்துட்டே போகணும்னா, அதாவது பூண்டு வெங்காயத்தை வந்து கண்டிப்பா கடைசி வரைக்கும் சாப்பிட்டுட்டே இருந்தாக்கா அஜ்ஞானம் என்பது வளருமே ஒழிய ஞான தளத்திலோ பக்தி தளத்திலோ வந்து அவர்களால வந்து பக்குவத்தை அடைய முடியாது. பக்தி பண்ணுவாங்க, ஆனாலும் பக்குவம் என்பது கண்டிப்பாக வராது. சோ பக்குவம் அடைவதற்காகத்தான் நாம வந்து இதெல்லாம் தவிர்க்கிறோம் என்பதை வந்து புரிஞ்சுக்கணும். மேலும் தவிர ஜீவ ஹிம்சை என்றால், அதாவது ஒரு ஜீவனை வந்து நாம ஹிம்சிக்கிறோம் என்றால் ஒவ்வொரு உயிரினமும் தன் முந்தைய கர்மாவிற்கேற்றபடி ஒரு குறிப்பிட்ட வகையான உடலை கடந்து செல்ல வேண்டும் என்பதால் ஒரு ஜீவன் இன்னொரு ஜீவன் மீதுதான் வாழ்க்கை, இல்லையா? நாமெல்லாம் வந்து உணவுக்காக நாம் யார் மீது வந்து ஆதாரப்பட்டிருக்கின்றோம்? பசுவின் மீது ஆதாரப்பட்டிருக்கின்றோம், இல்லையா? செடி கொடிகள்ல இருந்து வரக்கூடிய காய்கனிகள்ல இருந்து ஆதாரப்பட்டிருக்கோம். ஸோ வி ஆர் ஆல் டிபெண்டன்ட் ஆன் த அனதர் ஜீவாஸ், இல்லையா? அதே மாதிரி விலங்குகள் வந்து இன்னொரு ஜீவன் மேல, ஸோ ஒரு சில விலங்குகள் வந்து இலைத்தலை மேல வந்து ஹெர்பிவரஸ், கார்னிவரஸ், ஆம்னிவரஸ், இல்லையா? இப்ப காக்கா எடுத்துட்டீங்கன்னாக்கா உணவும் சாப்பிடும், மாமிசத்தையும் சாப்பிடும், இல்லையா? அந்த மாதிரி வந்து ஒவ்வொரு ஜீவனுக்கு ஒவ்வொரு மாதிரியான நிலைகள் வந்து கிடைக்கப்பட்டிருக்கு. சோ அந்த மாதிரி மான் எடுத்தீங்கன்னாக்கா வெறும் அது இலைதலையை தான் சாப்பிடும். அப்படி சாத்வீகமா இருக்கக்கூடிய விலங்குகளும் உண்டு. அப்படிப்பட்ட ஜீவன்கள் அடுத்த ஜென்மத்துல ஒரு நல்ல ஒரு மனிதனாக பிறக்கிறதுக்கும் வாய்ப்புண்டு. சோ இப்படி நம்ம இந்த பரிமாணங்கள் என்பது உண்டு. ஒவ்வொரு உயிரினமும் நிலையானது. அது உயிரின் படிப்படியான வளர்ச்சியில், இல்லையா, ஒவ்வொரு இந்த உயிர், இந்த ஜீவன் இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் வாழ்ந்து மீண்டும் அடுத்த ஒரு உடலுக்கு செல்லக்கூடிய அதுதான் பரிமாண வளர்ச்சி அப்படின்னு எவல்யூஷன் சொல்லுவாங்க. அவ்வுயிர் தொல்லைக்கு ஆளாக கூடாது, இந்த ஜீவன் வந்து ஆளாக கூடாது, இல்லையா? உடல் டிஃபரெண்ட், ஆன்மாவில நம்ம எந்த ஒரு ப்ராப்ளத்தையும் ஏற்படுத்தி கூடாது. இப்ப மேன்மையான நிலைக்கு சென்று இருக்கிறோம், அப்புறம் நம்ம இழிவான பாதைக்கு வந்தால் வெறுமனே கிராஸ் பாடியில தான் வந்து நிற்போம், இல்லையா? அப்ப அந்த ஆத்மஹா அப்படிங்கிற அந்த ஸ்லோகத்தை கூட நம்ம படிச்சிருப்போம், இல்லையா? அதாவது கில்லர் ஆஃப் த சோல் அப்படிங்கிறது, அதாவது ஆத்மாவுடைய நிலையை வந்து இழக்கிறது. அவங்க எல்லாம் எங்க போவாங்க? நமக்கு பூமிக்கு கீழே இருக்கக்கூடிய அத்தலை சுத்தலை, இல்லையா, பாதாளம், ரசாதலை, இந்த மாதிரி உலகங்களுக்கு நிரந்தரமாக தள்ளி விட்டுடுவார் பகவான். மீண்டும் அவர்கள் வந்து இந்த பிரபஞ்சத்துல வந்து மோட்சம் அடையறதுக்கான மார்க்கமே கிடையாது. சோ அஜ்ஞானம் என்பதை நாம அது வந்து அஜ்ஞானம் என்பதை நம்ம வந்து இக்னோர் பண்ணக்கூடாது. ஸோ அஜ்ஞானம் என்பதை வந்து நாம அதுல இருந்து வெளியில வர்றதுக்கு ஞானதலத்துக்கு போறதுக்கு முயற்சி பண்ணணும், ரொம்ப முக்கியமானது. ஒரு பக்தர் பக்தி தொண்டின் கொள்கைகளை உள்ளவாறே நிறைவேற்ற வேண்டும், இல்லையா?
ஒரு உயிரினம் எத்துணை முக்கியமற்றதாக இருந்தாலும் எறும்பு வந்து முக்கியமற்றதுதான். ஆனா அதை கொல்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது இல்லையா? அந்த ஜீவனுக்குள்ளேயுமே பரமாத்மா இருக்கிறார் என்பதை நாம முதலில் உணர வேண்டும். பகவான் அதனிடத்தில் இருக்கிறார் என்பதை தெரிந்து கொள்ள வேண்டும். ஒரு பக்தர் எங்கும் நிறைந்திருக்கும் பகவானின் தன்மையை உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது முயற்சி செய்யணும். இந்த பிரசன்ஸ் ஆஃப் காட் பத்தி நம்ம இதெல்லாம் படிக்கிறோம். இதை வந்து ஃபீல் பண்றணும். ஃபீலிங்னாக்கா அதை பற்றி நம்ம வந்து யோசிக்கும் பொழுது இதெல்லாம் இவ்வளவு சொல்லியிருக்காங்க இல்லையா அப்படிங்கிறது வந்து வாழ்க்கையில நம்ம அதை வந்து அமல்படுத்தும் பொழுது, ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம வந்து வீட்டுல சமைக்கிறோம். ஸோ புழு பூச்சி எல்லாமே, ஒரு அவரைக்காய் எடுத்துட்டீங்கன்னா அதுல புழு இருக்கும் இல்லையா? அது இருந்தாக்க நாம என்ன பண்ணணும், அதை அப்படியே எடுத்துட்டு நம்ம அந்த குப்பையில தான் போட்டுறணும் இல்லையா? அதை நம்ம வந்து இன்னும் நசுக்கணும், அதை கிளீன் பண்ணி அதை வந்து அதுல இருக்கக்கூடிய 1-2 கொட்டையும் விடாம பண்ணிக்கணும். இப்படிலாம் வந்து நம்மளுடைய மனசை வந்து எடுத்துட்டு போகவே கூடாது. கரப்பாம்பூச்சியை பார்த்தா கூட நம்ம அடிச்சிடும் இல்லையா? கண்டிப்பா அடிக்கிறோம். நமக்கு தொல்லை கொடுக்கக்கூடிய வஸ்துக்களுக்கு நாம கண்டிப்பா தற்பாதுகாப்புக்காக நாம செய்யறது வேற. ஆனா நாம தேடி போய் ஒரு ஜீவனை கொள்வது என்பது தவறான ஒன்று. அது மிக மிக தவறு. எறும்பு போயிட்டே இருக்குன்னா அதை பத்தி நம்ம வருத்தப்படக்கூடாது. அதுக்கும் இந்த உலகத்தில் வாழ்வதற்கான அதாவது அனுமதி உண்டு இல்லையா? சோ அதை கொள்வதற்கு நமக்கு எந்த உரிமையும் கிடையாது. இதை நாம புரிஞ்சுக்கணும். ஏன்னா அதற்குள்ளேயுமே பரமாத்மா உட்கார்ந்திருக்கிறார் என்பதை நாம அதாவது புரிந்து கொள்ள முயற்சி செய்தால், அது பரமாத்மா இல்லைன்னா அது இயங்காது, நகரவும் நகராது அந்த எறும்பு இல்லையா? நமக்கு தொல்லை கொடுக்கும் பொழுது அது வேற. ஆனா சும்மா இருக்கும்போது அதை போய் சீண்டி நம்ம செயல்படுத்தக்கூடாது. அகம் உச்சாஸ்வையை கிரிய யோத்பன்னயானகே நைவ துஷ்யே சிதோர் சாயம் பூத கிரமாமானின. அகம் நான், உச்சாவசை பல வகைகளுடன், திரவ்யை கொடிகள், கிரியையா மத சடங்குகளால், உத்பன்னாயா நிறைவேற்றி, அனகே போ பாவமற்ற அன்னையே, நா இல்லை, ஏவ நிச்சயமாக, துஷ்யே மகிழ்ந்து, அர்ஷித வணங்கி, அர்ஷாயாம் தெய்வ வடிவில், பூதாக்கிரம மற்ற வாழும் உயிரினங்களிடம், அவமானின அவமதிப்பு நிறைந்தவருடன். மேலும் கபிலதேவர் தன்னுடைய அன்னையை நோக்கி இவ்வாறு பேசுகிறார். அவர் வந்து எடுத்துரைக்கிறார், என் அன்பு அன்னையே, அவர் முறையான சடங்குகள், அதாவது பக்தர் இல்லையா, மேல பேசின மாதிரி சடங்குகள் கொடிகளுடன் வழிபட்டால் அப்படின்னா நம்ம அதாவது செடி கொடிகள் கூட நம்ம வந்து சிலதெல்லாமே தெய்வத்திற்கு வந்து மிகவும் சிரேஷ்டமானது. ஃபார் எக்ஸாம்பிள் பாரிஜாத மலர் இருக்கக்கூடிய மரத்தை நாம தெய்வீகமா நம்ம கண்டிப்பா கொண்டாடுவோம் இல்லையா? அதே மாதிரி துளசி. இப்படி இந்த செடிகளை எல்லாம் நம்ம வந்து வணங்குறோம். எல்லா உயிரினங்களிலும் ஆன நான், அதாவது நான், அது ஸ்பெல்லிங் மிஸ்டேக், பரவி இருப்பதை அறியாதவர் கோவிலில் தெய்வங்களில் வழிபட்டால் ஒருபோதும் என்னை மகிழ்விப்பது கிடையாது அப்படின்னா பகவான் இங்க என்ன சொல்ல வர்றார், எல்லா இதுலயுமே நான் இருக்கேன். வெறுமனே ரிச்சுவல்ஸ் மாத்திரம் ஃபாலோ பண்ணி கோயில் விக்கிர வழிபாடு மட்டும் பண்ணிட்டு பிற இடங்கள்ல வந்து அதை வந்து பரிபாலிக்காமல் இல்லையா, அனைத்திலுமே பகவான் இருக்கின்றார் என்பதை உணராமல் அங்கே துன்பமான காரியங்கள் செய்து இங்கே வந்து நான் சாஸ்திர விதிகளை செய்யறேன் அப்படின்னு சொல்லிட்டு பரிபாலிக்கக்கூடியதுல வந்து பகவான் அந்த மாதிரி செயல்கள் செய்யறவங்க அந்த அத்தகைய செயல்களை அவர் எப்பொழுதுமே வந்து அவருக்கு மகிழ்ச்சியை வழங்குவதில்லை என்று சொல்லியிருக்கார். அப்படின்னா நாம இது ஒண்ணு ஒரு நல்ல பிளாட்ஃபார்மா நம்ம எடுத்துக்கணும் ஆக்சுவலி இல்லையா? கனிஷ்ட அதிகாரியா இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா அஜ்ஞானம் இருக்கும். முதல் தளத்துல அவங்க வந்து அடியெடுத்து வைக்கும் பொழுது கோயில் வழிபாடு என்பது அவங்களுக்கு முக்கியம். அங்கிருந்து அவர்கள் பயிற்சி செய்ய செய்ய அவங்க வந்து பக்குவத்தை அடையும் பொழுது இறை வழிபாட்டிற்கு வந்து கோயிலுக்கு போகும்போது நமக்கு மனசு வந்து நிறைவு வரும். ஆனா எல்லா இடங்களிலுமே இறைவன் இருக்கின்றார் என்ற உணர்வை அவர்கள் உணரும் பொழுது அவங்க வந்து எல்லா இடத்துலயுமே அவர்கள் அதே பாவத்தோட தான் வந்து, இப்ப கோயில்ல இருந்து என்ன பாவத்தை செயல்படுவோமோ அதே பாவத்தை கொண்டு எல்லோரிடத்திலுமே அவர்கள் வந்து செயல்பட முயற்சி செய்வார்கள். அதுதான் கருணையான உள்ளம். அப்படிப்பட்ட உள்ளத்தை தான் பகவான் வந்து ஏற்றுக்கொள்கிறார். ஆனா வெளியில வந்து நம்ம கோயில்ல மட்டும்தான் பக்தி, கோயில்ல மட்டும்தான் நம்ம வந்து பக்தையா வந்து செயல்படுவோம். வெளியில வந்த பிறகு நம்முடைய அதாவது பொறாமை குணம், நம்முடைய அதாவது இம்சையான குணம், இதையெல்லாம் நம்ம வந்து
சண்டை போடுறது, இந்த மாதிரியான விஷயங்கள்ல வந்து அடுத்தவங்களை துன்பப்படுத்துறது, இப்படிப்பட்ட செயல்களில் ஈடுபட்டா அப்படிப்பட்டவர்களுடைய பக்தியை வந்து பகவானுக்கு வந்து மகிழ்ச்சி கொடுக்கறது இல்ல அப்படிங்கறத வந்து இந்த இடத்துல பகவானே இந்த இடத்துல வெளிப்படுத்துகிறார் இல்லையா. கோவில் தெய்வ வழிபாட்டிற்காக 64 விதிமுறைகள் உள்ளன. இது வந்து நம்ம பக்தி ரசாமிரத சிந்து அதுல வர்றது இல்லையா. 64 இத வந்து நம்ம படிக்கிறோம் இல்லையா. வைதி பக்தியில இத்தனை, சாதன பக்தியில வைதி சாதன பக்தி, ராகனுகா பக்தி, இப்படி எல்லாத்தையுமே நம்ம படிச்சுட்டு வருவோம். இப்ப நம்ம படிச்சுட்டே இருக்கக்கூடிய இப்ப 5th சாப்டருக்கு மேல அது வரும். சோ நம்ம அந்த 64 விதமான செயல்கள் எதுன்றத வந்து நம்ம கண்டிப்பா படிப்போம். சோ அப்படி அந்த 64 விதிமுறைகள் உள்ளன. அதை வந்து பண்றது. தெய்வத்திற்கு அர்ப்பணிக்கப்படும் பல பொருட்கள் உண்டு இல்லையா. நம்ம எத்தனை வெரைட்டியான ஃபுட்டு கூட நம்ம செய்து நம்ம கடவுளுக்கு வைப்போம். சில மதிப்பு மிகுந்தவை, ரொம்பவுமே காஸ்ட்லியான இதெல்லாம் நம்ம வைப்போம். சில குறைவான மதிப்பு இருக்கும் இல்லையா. சிலது வெறுமனே ஒரு நீர் ஒரு கிளாஸ்ல வைக்கிறோம் இல்லையா. அந்த பக்கம் ஒரு ஸ்வீட், நல்லா நெய்யிலே செய்த ஸ்வீட், இந்த பக்கம் வந்து ஒரு கிளாஸ்ல தண்ணி. இதுல வந்து விலை மதிப்பு அதிகம். இது வந்து எங்கேயுமே ஏதாவது சீப்பா கிடைக்கக்கூடிய தண்ணி தான் இல்லையா. ஒரு பக்தர் எனக்கு சிறிய மலர் இல்லையா, புஷ்பம் பலம் தோயம் நம்ம வந்து படிச்சிருக்கோம் இல்லையா. சோ 9th சாப்டர் 26th ஸ்லோகால வர்றது. பத்திரம் புஷ்பம் பலம் தோயம், அதாவது ஒரு இலை, ஒரு பூ, ஒரு கனி, ஒரு நீர், இத 4 எதை வச்சாலவே அன்பு கொண்டு வச்சா பகவான் ஏத்துக்கிறார் அப்படின்னு சொல்லியிருக்கார். அர்ப்பணித்தால் நான் அதை ஏற்றுக்கொள்வேன் என்று பகவத்கீதையில வந்து 9.26 ஸ்லோகத்துல பகவான் சொல்லியிருக்கார். உண்மையான நோக்கம், அதுக்கு நெக்ஸ்ட் ஸ்லோகமே அதுதான். எத் கரோஷி எத் அஸ்நாசி எத் ஜிகோஷி ததாசி எத் இல்லையா. சோ மத் அர்ப்பணம் என்று சொல்றார் அதுவும் இல்லையா. பகவான் நீ எதை செய்கின்றாயோ அர்ஜுனா இல்லையா, நீ எதையெல்லாம் செய்கின்றாயோ, நீ எதையெல்லாம் வந்து உண்கின்றாயோ, நீ எதையெல்லாம் படைக்கின்றாயோ, நீ எதையெல்லாம் தானங்களாக வழங்குகின்றாயோ, அவை அனைத்தும் எனக்கு அர்ப்பணமாக செய்யன்னு சொல்லிட்டார். சோ முதல்ல நான் இதை கொடுத்தாலே போறோம்னு சொன்னவர் அதை கொடுக்கக்கூடிய பாவத்தையும் அடுத்த ஸ்லோகத்துல சொல்லிட்டார் இல்லையா. அந்த பாவம் தான் நாம எடுத்துட்டு வரணும். எவ்வாறு நம்ம வந்து பகவானிடத்தில் வந்து பக்தி கொள்கின்றோம் என்றதுதான் ரொம்ப முக்கியம். எதை நம்ம வைக்கிறோம், எதை நம்ம செய்யறோம்ன்றதெல்லாம் செகண்டரி. பாவா இஸ் வெரி வெரி இம்பார்ட்டன்ட். உண்மையான நோக்கம் என்னவென்றால் பகவானிடம் ஒருவருக்கு உள்ள அன்பான பக்தியை வெளிப்படுத்துவதாகும். அன்பு இல்லையா. அர்ப்பணிக்கப்படுவை 2ஆம் இடம் பெறுகின்றன. நாம் எதை வச்சாலுமே நல்ல ஒரு, அதாவது இப்போ சப்பன் போக் அப்படின்னு சொல்லிட்டு ஜெகநாதருக்கு வந்து 56 வகையான உணவுப் பொருட்களை வந்து படைப்பாங்க இல்லையா. ஜெகநாதருக்கு 6, அதாவது பாத்தீங்கன்னா 6 இல்லை 7 கால பூஜை பண்றாங்க. 6 காலம் பண்றது அவருக்கு பூஜை. ஒவ்வொரு வாட்டியுமே வெரைட்டியா வந்து பண்ணுவாங்க. ஆனா அந்த இடத்துல என்ன இருக்கணும், முதல்ல அவங்க வெரைட்டி பண்றது செகண்ட், அதை அவர் ஏற்றுக்கொள்வது 2ஆம் பட்சம். முதல்ல நாம அவருக்கு எந்த அன்போட அவருக்கு நாம அதை படையல் பண்றோன்றதுதான் ரொம்ப முக்கியம். அதை செய்யும் பொழுதே நம்ம வந்து அவரை எண்ணிக்கொண்டே அந்த படையலை செய்யணும் இல்லையா. உணவு சமைக்கும் பொழுது ஆன வரைக்குமே நாம பேசாம இருக்கிறது ரொம்ப ரொம்ப உத்தமமான காரியம். அவ்வாறு பேசாம இருக்கக்கூடிய சூழல்ல வந்து பகவானை எண்ணிக்கொண்டு அந்த உணவு சமைக்கிறது வந்து உசிதமானது. ஏன்னா அந்த பாவமே வந்து அந்த உணவுல வந்து கலந்து விடும். அப்படிப்பட்ட பாவத்தோடு சமைக்கக்கூடிய அந்த உணவு உண்பதால் பக்தர்கள் வந்து மாற்றத்திற்கு உள்ளாகிறார்கள் இல்லையா. பதலாவனை அப்படின்னு சொல்லுவாங்க கன்னடால வந்து, அப்படின்னா சேஞ்சஸ், அதாவது மாற்றத்திற்கு வருவாங்க. மனசு வந்து மாறும் அவங்களுக்கு வந்து. தவறான ஒரு வழியில இருக்கிறவங்க கூட நன்மையான ஒரு பாவத்திற்கு வரத்துக்கான காரணம் எதற்கு, பிரசாதத்தை கொடுங்கோன்னு சொல்லிட்டு அதாவது இஸ்கான் டெம்பிள்ல எதுக்கு சொல்றாங்கன்னாக்கா இதனுடைய தாத்பரியம் இந்த ஸ்லோகத்திலேயே நாம இதுல இருந்து நாம தெரிஞ்சுக்கிறோம் இல்லையா. சோ அர்ப்பணிக்கப்படுவை, நாம் எதெல்லாம் பகவானுக்கு சமர்ப்பணம் பண்றோமோ உணவாக இல்லையா, 2ஆம் இடம் பெறுகின்றன்னு சொல்லிட்டார். ஒருவர் பகவானிடம் அன்பான பக்தியை வளர்க்காமல் இல்லையா, பகவானிடத்தில் வந்து ஈடுபாடு கொள்ளாமல் பலவித உணவுப் பொருட்கள், பழங்கள் மற்றும் மலர்களை உண்மையான பக்தியின்றி அளிப்பாரானால் அது பகவானால் ஏற்றுக்கொள்ளப்பட மாட்டாது. இப்ப நமக்கே நாம ஏன் பகவானிடத்துல போகணும், நம்ம வீட்லயே பாத்துக்கணும் இல்லையா. சோ ரெண்டு பேர் இருக்காங்க. சோ சிஸ்டர்ஸ் பிரதர்ஸ் இருக்கும் பொழுது என்ன பண்ணுவாங்க, நாம வந்து கொடுக்கக்கூடிய விதம், 2 பேரும் ஒரு விஷயத்துக்காக சண்டை போடும் பொழுது இன்னொருத்தர் வந்து விட்டு கொடுத்து இந்தா நீ எடுத்துக்கோ அப்படின்னு கொடுத்துட்டாக்கா, கொடுக்கக்கூடிய ஒரு பாவத்தை பொறுத்துதான் ஏற்றுக்கொள்பவரே வந்து அதை வந்து ஏத்துக்குவார். அது போனா போதுன்னு விசிறி அடிச்சுட்டு போயிட்டா ஏற்றுக்கொள்றவர் வந்து மனசு வலிக்கும் இல்லையா. அதே அன்பு கொண்டு ஓகேப்பா நீ எடுத்துக்கோ பரவாயில்ல வச்சுக்கோ அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு கொடுத்துன்னு வச்சுக்கோ,
அண்ணன் விட்டு கொடுத்துட்டானே அப்படின்னு சொல்லிட்டு நாமும் அதுல பாதி அவருக்கு கொடுக்கணும்ன்ற மனசு நமக்கும் வரும் இல்லையா. பாவம் அங்கேயும் நாமளே பௌதிகத்துல இருக்கக்கூடிய நாமே, இந்த பௌதிக பண்புகளோட இருக்கக்கூடிய நாமே இல்லையா, அப்படி ஒரு தூய்மையற்ற ஒரு மனசோடு இருக்கக்கூடிய நமக்கே இவ்வளவு எதிர்பார்ப்பு இருந்தா இந்த பிரபஞ்சத்துல எத்தனை அக்கிரமக்காரர்களை வந்து தாங்கி கொண்டிருக்கிறார் பகவான். அவருக்கு எதிர்பார்ப்புகள் கண்டிப்பா இருக்குமா இல்லையா. அதனால நம்ம எந்த பாவத்தோட செய்கின்றோம் என்பதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். எதை செய்கின்றோம் என்பது செகண்ட் பாயிண்ட் ஆக்சுவலி இல்லையா. நாம பரமபுருஷ பகவானுக்கு லஞ்சம் கொடுக்க முடியாது. இந்த பக்கம் தவறு செஞ்சுட்டே இருப்போம், இந்த பக்கம் போயிட்டு நம்ம வந்து தங்கத்தட்டுல வச்சுட்டு நம்ம வந்து அவருக்கு எல்லாமே வந்து கொடுப்போம். ரெண்டுமே வந்து கண்டிப்பா டேலி ஆகவே ஆகாது. சோ அவர் மிகவும் சிறந்தவராதலால் நமது லஞ்சத்திற்கு, ஏன்னா அவர்கிட்ட இல்லாதது எதுவுமே கிடையாது. நாமே அவருடைய யாசகத்துல வாழ்ந்து கொண்டிருப்பவர்கள் இல்லையா. அவருடைய யாசகம்தான், அவருடைய கருணையால் பெற்ற யாசகத்தால்தான் நமக்கு இன்றைக்கும் உணவு என்பது கிடைத்து கொண்டிருக்கிறது இல்லையா. இதை நாம புரிந்து கொள்ளாம எதையோ நாம தான் அவருக்கு கொடுக்குறோன்றத நாம நினைக்கிறோம். உண்மையிலே அவர் அதை வந்து எடுத்து சாப்பிட்றவரா இருந்தா நம்ம கண்டிப்பா டெய்லி படையல் போடுவோமா? கண்டிப்பா போட மாட்டோம் இல்லையா. ஸோ ஐ திங்க் இதுக்கு ஒரு கதையை உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன் இல்லையா. அந்த அலர்நாத் டெம்பிள்ல நிகழ்ந்த கதை, பூரி ஜெகநாத்ல இருந்து அலர்நாத் டெம்பிள், அங்கே ஒரு புரோஹிதருடைய கதை. சோ அவர் ஒரு முறை பிரயாணத்திற்கு சென்ற பொழுது சோ அப்போ அவருடைய மகன் கையில அவருடைய மனைவி வந்து டெய்லி நைவேத்தியம் பண்ணி அனுப்பிட்டு இருந்தா. ஆனா அந்த குழந்தையினுடைய பாவம் பாருங்க. சோ அங்கே போயிட்டு பகவானிடத்தில் இதை நீ சாப்பிட்டா மட்டும்தான் நான் காலி பிளேட் எடுத்துட்டு அவனுக்கு தெரியாது தந்தையார் டெய்லி உணவு எடுத்துட்டு வரார், காலி பாத்திரம் எடுத்துட்டு வராருன்றது தெரியாது. சோ இங்க உணவு கொடுத்தா, நமக்கு உணவு கொடுத்தா நம்ம சாப்பிடுவோம் இல்லையா, அது மாதிரிதான் கடவுள் கூட உணவு சாப்பிடுவார் என்ற கோணத்துல குழந்தையும் வந்து இறைவனிடத்துல நீ சாப்பிட்டு காலி பண்ணா மட்டும்தான் நான் எடுத்துட்டு போவேன் வீட்டுக்குன்னு சொல்லிட்டு அடம் பண்ணி உணவு வந்து எடுத்துட்டு இருந்தார். சோ இந்த மாதிரி டெய்லி காலி பிளேட் எடுத்துட்டு வரும்போது நம்ம பையன் கடவுளுக்கு வந்து உணவு படைக்கல, இவன் படைக்கிறேன்னு சொல்லிட்டு இவன் தான் சாப்பிட்டுட்டு வரான், எதையோ பண்ணிட்டு வரான்னு சொல்லிட்டு அதாவது நினைக்க தோன்றுகிறது அந்த அந்த பெற்றோர்கள் இல்லையா. சோ மறுநாள் தந்தை வந்த பிறகு முதல்ல பையன்கிட்ட வந்து பிரசாதத்தை கொடுத்து அனுப்பி அதுக்கப்புறம் வந்து இவர் பின்னாடியே அதுக்கப்புறம் போகிறார் அங்கே என்னதான் நிகழ்கின்றது என்று பார்ப்பதற்கு. அங்கே இறைவன் உணவு அந்த குழந்தையினுடைய அன்பு மொழியால் வந்து இறைவனே வந்து உணவை எடுத்து கொண்டு வரும்பொழுது அப்பதான் அந்த புரோகிதருக்கே தெரிய வர ஆரம்பிக்கிறது இல்லையா. சோ அன்பு இடம், அன்பு கொள்ளக்கூடிய, அதாவது அந்த குழந்தை பகவானோட சம்பந்தப்பட்டு இருந்த அந்த அன்புதான் வந்து அவனை வந்து மேன்மை அடைய செய்தது. பகவான் அது ஒன்றுதான் எதிர்பார்க்கிறார், நம்முடைய உணவை எதிர்பார்க்கிறது கிடையாது. அவருடைய கடைக்கண் பார்வைப்பட்டு அந்த பாவத்தை விலைக்கு நாம சாப்பிடறதுனால்தான் நாம நற்கதி அடைகின்றோம். நமக்காக தான் அந்த அருளே கொடுக்கிறார் இல்லையா. அந்த உண்மையை நாம தெரிஞ்சுக்கணும். சோ அதனால எல்லாம் அவரால் உருவாக்கப்படுகின்றன, படைக்கிறவரே அவர்தான், அவரிடம் இல்லாதது எதுவுமே கிடையாது. அப்புறம் நாம எதுக்கு அவருக்கு கொடுக்குறோம், அவருக்கு செய்யறோம்னு நாம எதுக்கு சொல்லணும். நமக்கு அந்த பாக்கியத்தை கொடுத்திருக்கார் பகவான் என்று எண்ணிக்கொண்டு நாம வந்து சந்தோஷம் கொள்ள வேண்டும். உணவு படைப்பதற்கு பகவான் நமக்கு வந்து இந்த அளவுக்காவது கொடுத்திருக்கார் இல்லையா, அதை கண்டு நாம வந்து திருப்தி கொள்ள வேண்டும். சாட்டிஸ்ஃபைட், செல்ஃப் கண்டெய்ன்ட் இல்லையா. ஒருவர் வந்து எதெல்லாம் வந்து சாட்டிஸ்பாக்சனா இருக்கணும் சொல்லுங்க, எதுல வந்து சாட்டிஸ்பாக்சனா இருக்கணும்? 3 விஷயங்கள் நம்ம ஆல்ரெடி படிச்சிருக்கோம், யாராவது சொல்ல முடியுமா? பிரேமா மாதாஜி. மனைவிய எப்படி இருந்தாலும் சரி மனைவிய ஒத்துக்கணும். செல்வம் எவ்வளவு கிடைச்சதோ அத வந்து போதும், கிடைச்சது போதும்னு நினைக்கிறேன் மாதாஜி. எஸ். 3வது பக்தி. பக்தி செல்வம், அதாவது முதல்ல வந்து கணவன் மனைவி, எஸ், கணவனுக்கு மனைவி, மனைவிக்கு கணவன், கிடைத்தவரை எப்படிப்பட்டதாக இருந்தாலும் அதை வந்து ஏற்றுக்கொள்ளக்கூடிய, அதுலயே வந்து திருப்தி கொள்ளக்கூடிய மனப்பக்குவம் இருக்கணும் இல்லையா. ஐயோ நமக்கு நல்ல கணவன் வாய்க்கலையே நம்ம வந்து அழக்கூடாது, நமக்கு நல்ல மனைவி வாய்க்கவில்லை என்று வருத்தமும் படக்கூடாது. திஸ் இஸ் த, அதுலயே செல்ஃப் கண்டெய்ன்டா இருக்கிறதுக்கு வந்து பழகி கொள்ளணும். மேலும் வந்து நம்ம குடிசையில இருந்தாலுமே வந்து அதில் அந்த சந்தோஷத்தை வந்து நம்ம ஏற்றுக்கணும். நமக்கு செல்வங்கள் இல்லையே என்ற வருத்தப்படக்கூடாது. அது எந்த நிலையில இருந்தாலும் பகவான் நமக்கு என்ன கொடுத்திருக்காரோ அதுலயே வந்து நிறைவு கொள்ளக்கூடிய மனசு, செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட்டை எடுத்துட்டு வரணும். அடுத்து 3வது வந்து பக்தி. பக்தியிலுமே வந்து நாம நிறைவு என்பது வரணும். எப்படின்னா அடுத்தவங்க வந்து அவங்களுக்கு வந்து பகவான் ஏதோ அருள் புரிஞ்சுட்டார் நமக்கு கிடைக்கல, பக்தியில பொறாமை வரக்கூடாது.
நமக்கு என்ன வாய்ப்பு கிடைச்சதோ பக்தியில வந்து யாருமே அந்த அளவுக்கு பொறாம கொள்ள மாட்டாங்கல்ல மாதாஜி. அப்படிலாம் நீங்க நினைக்கவே நினைக்காதீங்க. கண்டிப்பா உண்டு. அதாவது பௌதிகத்துல வந்து போயிருக்காங்க, அவ்வளவு தூரம் போயிருக்காங்கன்னு எப்படி மாதாஜி கண்டுபிடி? அது என்ன ஒரு ஸ்கேல் மாதிரி? அதாவது இப்ப நீங்க சாது சங்கத்துல வந்து நீங்க எல்லாரும் ஒரு ஒரு மூலையில இருக்கீங்க இல்லையா? அதனால உங்களுக்கு அந்த ரிலேஷன்ஷிப் பத்தி தெரியல. இதே நீங்க எல்லாருமே ஒரு இடத்துல வந்து ஒன்று கூடி ஒரு 10-20 நாள் இருந்தீங்கன்னாக்கா ஒருத்தருடைய பாசிட்டிவ் பாயிண்ட் நெகட்டிவ் பாயிண்ட்ஸ் கண்டிப்பா உங்களுக்கு தெரிய ஆரம்பிக்கும். அவர் பண்றது உங்களுக்கு பத்தி பிடிக்காது, நீங்க பண்றது. பக்திங்கிறதுக்கு மெஷர்மெண்டா இருக்கு மாதாஜி. இப்ப செல்வத்துக்கு மெஷர்மெண்ட் இருக்கு. அவன் 2 கார் வச்சிருக்கான், நான் ஒரு கார் வச்சிருக்கேன். அது வந்து ஒய்ஃப்ங்கிறது அது எப்படி கண்டுபிடிக்க முடியும் மாதாஜி? அதுதான் இருங்க. பக்தி என்பது நீங்க என்ன உங்களுக்குடைய சூழ்நிலை இல்லையா? ஃபார் எக்ஸாம்பிள் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா நல்ல பணக்காரா இருப்பாரு, ஒருத்தர் ரொம்ப ஏழையா இருப்பாரு. சுதாமாவை எடுத்துக்கோங்களேன். எடுத்துக்கோங்க. நீங்க சுதாமா இருக்காரு இல்லையா? நம்ம ஏன் நம்ம எக்ஸாம்பிள் எடுத்துக்கணும். கிருஷ்ணர் கிட்ட போனார் இல்லையா? குசேலர் கூட போனார் இல்லையா? சுதாமா குசேலர் எல்லாம் ஒண்ணுதானே. சோ அவர் வீட்டுல வந்து நிறைய பிள்ளை செல்வங்கள் இல்லையா? ஆனா அவங்களுக்கு உணவு என்பது கிடையாது இல்லையா? ஆனாலும் தன்னுடைய மனைவி வந்து நீ போய் கிருஷ்ணருக்கு உன்னுடைய ஃப்ரெண்டு தானே, அவர்கிட்ட கொஞ்சம் உதவி கேட்டு வாங்கிட்டு வரலாம் இல்லையா? நம்ம பிள்ளைங்க எல்லாம் பட்னியா இருக்காங்களேன்னு அனுப்புறாங்க. சோ போகும்பொழுது வெறும் கையோட போகிறதுக்கு விருப்பம் கிடையாது. அதனால அவர் என்ன பண்றாங்க, அவங்க வந்து இருக்கக்கூடிய இத்தினூண்டு அவளை வந்து ஒரு மூட்டை கட்டி அதை வந்து பண்ணி அனுப்புறாங்க. சோ அங்க வந்து போன பிறகு சுதாமா வந்திருக்கு, அதாவது குசேலர் வந்திருக்கணும்னே வாயில் காப்பார் சொன்னோடனே உடனே அனுப்பி விடு அப்படின்னு சொல்லிட்டு கண்ணனும் சொல்லிடுவார் இல்லையா? உள்ள சென்ற பிறகு இவருக்கு அங்க இருக்கக்கூடிய வைபவங்கள் எல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம இங்க வந்ததே நமக்கு, அதாவது he feels that நம்ம வந்து இந்த இடத்துக்கு வர்றதுக்கு கூட நமக்கு அவ்வளவு குவாலிபிகேஷன் இல்ல அப்படின்னு நினைப்பார் சுதாமா இல்லையா? ஆனாலும் நண்பன் மீது இருக்கக்கூடிய அன்பு, சோ அவர் ரொம்ப சங்கோஜப்படுவார். சோ இவ்வளோ மாட மாளிகையில இருக்கு, ஐஸ்வர்யங்களோடு இருக்கக்கூடிய கண்ணன், அவர் சாப்பிடக்கூடிய உணவு எல்லாமே பால் அந்த மாதிரி இருக்கும் இல்லையா? சோ நாம இந்த வறண்ட அவல் எடுத்துட்டு வந்து அவருக்கு நம்ம எப்படி கொடுக்கறதுன்றத ஒரு சங்கோஜம் அவருக்குள்ள இருக்கும். ஆனாலும் இதை அறிந்து கொண்ட கண்ணன் அவருடைய சங்கோஜத்தை அவராகவே அந்த அவலை கேட்டு வாங்கிப்பார் இல்லையா? சோ ஒரு பிடி அவல் சாப்பிட்ட உடனே அங்க என்ன இருந்தது? குசேலர் கொண்டு வந்த அந்த அவல்ல வந்து அன்பு இருந்தது இல்லையா? தன்னிடம் எதுவுமே இல்லை என்றாலுமே அதை வந்து அவர் செல்ஃப் கண்டெய்ன்டா தான் இருந்தார். அங்கே வந்த பிறகு அவர் வந்த நோக்கத்தை அவர் வெளிப்படுத்தவே இல்லை. அவர் வந்து கேட்டாரா, எனக்கு வீட்டுல வந்து பிள்ளைங்க இருக்காங்க, பசி இருக்கு, எதுவுமே கேட்கல. அவர் தன்னுடைய அவர் நண்பனா இருக்கக்கூடிய பகவான் வந்து அந்த அவலை உண்ட அந்த சந்தோஷத்திலேயே அவர் வந்து அதுதான் மனநிலை. திஸ் இஸ் ஹவ் மாதாஜி நாம எல்லாருமே வந்து தெரிஞ்சுக்கிறது என்னன்னா, பகவானுக்கு நாம் என்ன கொடுக்குறோம் அதுலதான் நமக்கு செல்ஃப் கண்டெய்ன்டா இருக்கும். அப்படின்னா நான் பக்தியில ஹையஸ்ட் வந்துட்டு அதுவே எனக்கு இனிமே பக்தி பண்றது போறோம்னு நினைக்கப்படும், அது வேற, அது அகங்காரம். ஓகே, செல்ஃப் கண்டெய்ன்னா நாம் என் நிலையில் இருந்தாலும் நாமளால பக்தி கொள்ள முடியும், பகவானத்தில் அன்பு கொள்ள முடியும், அவருக்கு திருத்தொண்டு புரிய முடியும். நாம செய்யக்கூடிய திருத்தொண்டு எதுவாக இருந்தாலுமே, இதுல இன்னொன்னு பாக்கணும்னா சில பேர் டிடி வர்ஷிப்ல இருப்பாங்க இல்லையா? அவங்க 2 செகண்ட் இனிஷியேஷன் வாங்கியிருப்பாங்க இல்லையா? அதனால அவங்க வந்து அலங்காரங்கள் பண்ணிட்டு இருப்பாங்க. நம்ம வந்து இன்னும் தீட்சையே பெறலையே அப்படின்னும் பொழுது நம்ம அவங்க பண்ற செயல் தான் பக்தி தான் ஜாஸ்தின்னு நாம நினைக்க கூடாது. நம்ம கூட்டி பெருக்கக்கூடிய செயல் செய்தாலும் பகவான் அந்த செயலும் இந்த செயலும் ஒன்றுதான். இறைவனுக்கு எல்லாமே ஒன்றுதான். அவருக்கு இதெல்லாம் டிஃப்ரெண்ட் டைப்ஸ் ஆஃப் ஒர்க் அவ்வளவுதானே தவிர டிடி வர்ஷிப் பண்ணக்கூடியவங்க செய்யறதுதான் பெருசு, பெருக்கி துடைக்கிறவங்களுடைய செயல் வந்து சிறுசுன்னு கிடையாது இல்லையா? சோ இவர் பெருக்கி துடைக்கிறவர் வந்து எஸ் நமக்கு இந்த பிராப்தம் கிடைச்சது இல்லையா, அதுலயே அவங்க வந்து திருப்தி கொள்ளணும். அந்த இது கிடைக்கலையேன்னு நாம வருத்தம் கொள்ளக்கூடாது. நீங்க ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல இன்னும் பொறாமையை பார்த்தது இல்லைன்னு நினைக்கிறேன் இல்லையா? நிறைய உண்டு. சோ ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல வந்து வெளியே தெரியாது, ஆனா உள்ளுக்குள்ளேயே எல்லாமே நிகழ்ந்து விடும். சோ நிறைய இடங்கள்ல சோ அப்படி சொல்றது ஒண்ணு செய்யறது ஒண்ணாவே. ஸ்பிரிச்சுவல் ஆர்கனைசேஷன்ல எப்படி இருக்கணும்னா எதை சொல்கின்றோமோ அதை சாது சங்கத்தோட இருந்தாதான் மாதாஜி தெரியும். நம்ம தனியே எங்க வீட்டுக்குள்ள உட்கார்ந்து இருந்தா யாரோட குணம் கூட தெரியாது. உங்களுக்கு இன்னும் அந்த எக்ஸ்போஷர் கிடையாது. ஆனா ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் நிறைய இந்த இவங்க பின்னாடி எல்லாம் சாமியார் பின்னாடி எல்லாம் போய் அந்த ஆர்கனைசேஷன்ல இருக்கிறவங்களுக்கு எல்லாம் நல்லா தெரியாது.
ஒருத்தருக்கு ஒருத்தர் போட்டா போட்டி போட்டுட்டு இது பண்ணுவாங்க. அவங்களுக்குதான் அந்த சாமியார் வேணும் போல் இருக்கு, எனக்கு இது இல்ல அப்படின்லாம் வந்து சொல்லக்கூடியது. அதுதான் வந்து ஸ்பிரிச்சுவல்ல வந்து போட்டி பொறாமை அப்படின்றது. கரெக்ட் கரெக்ட். இப்போ ஒரு குரு இருக்காங்கன்னு வச்சுக்கோங்களேன், கிணத்து தவளை மாதாஜி நாங்க இல்ல நீங்க கிணத்து தவளையா இருந்தா கூட பரவாயில்ல, பட் யூ ஆர் நாட் இந்த அந்த பொறாமை சிச்சுவேஷன் கிடையாது இல்லையா? அது தேவையே இல்லை மாதாஜி. அப்படிப்பட்ட எக்ஸ்போஜரே தேவையே கிடையாது எனக்கு தெரிஞ்சு. நீங்க இப்போ வந்து வீட்ல இருந்தே நீங்க பண்ணிட்டு இருக்கீங்க பகவானுக்கு சேவை இல்லையா? தட் இட் செல்ஃப் இஸ் a great thing. உங்களுக்கு ஆப்ஷன் பகவானோட நினைப்பு தான் மாதாஜி. எஸ், தட் இஸ் ஃபைன். அது ஒண்ணுதான் நம்ம செய்யணும். அது நம்ம எங்க இருந்தாலுமே அதுக்காக சாது சங்கத்துல இருந்து அதுவும் புரியணும் இல்லையா மாதாஜி? சாது சங்கத்துல இருந்து அதுவும் வந்து புரியணும். அதுல இருந்து நம்ம எப்படி மேலோங்கி இருக்கோம் அப்படின்றதுதான். ஏன்னா இப்ப போன வாரம் முழுக்க பிரபுஜி வந்து அதான் வந்து சொல்லிட்டு இருந்தாரு, அசோசியேஷன் தான் வந்து சொல்லிட்டு இருந்தாரு. கரெக்ட். இப்ப அசோசியேஷன் நீங்க எல்லாருமே இந்த தளத்துல வந்து ஒன்று கூடி இருக்கிறீங்க இல்லையா? சோ இப்ப ஒரு ஒன்று கூடி இருக்கும்போது ஒருத்தங்களே படிச்சுட்டு இருந்தா இன்னொருத்தவங்களுக்கு கோபம் வருதா இல்லையா? அவங்கதான் உயர்வா நாம இதுவான்றது அந்த அந்த வேறுபாடே வரக்கூடாது. அந்த டிஃபரன்ஸே எடுத்துட்டு வரக்கூடாது. ஒருத்தர் வாசிக்கிறாங்கனாக்கா எஸ் வாசிக்கட்டும்ன்ற மனசு நமக்கும் வரணும். இன்னொருத்தர் வாசிக்கிறவங்களும் வந்து அடுத்தவங்களுக்கும் இந்த அவகாசத்தை கொடுக்கணும்ன்ற அந்த வாய்ப்பு கொடுக்கணும். இப்படி இந்த கொலாபரேஷன் இங்கேயே எடுத்துட்டு வரணும். ஆனா நாம வந்து அந்த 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 வேறுபாடை வந்து பார்க்க கூடாது. சோ ஐ எம் த கிரேட், நான் தான் வாசிக்கணும் அப்படிங்கறதும் வரக்கூடாது. நான் மட்டுமே வாசிக்கணும்ன்றதும் வரக்கூடாது. அவங்க மட்டுமே வாசிக்கிறாங்கல்ல அந்த வார்த்தையும் வரக்கூடாது. அடுத்தவங்க வாசிக்கட்டும்ன்ற கொடுக்கக்கூடிய மனசு வரணும். இப்படிதான் நம்ம வந்து ஒன்றாகி இருக்க வேண்டும். அந்த டிஃபரன்சஸே இதுதான் பேசிக்கலி இல்லையா? சோ நாம வாசிச்சா மட்டும்தான்ன்றது இருக்கக்கூடாது. இது எக்ஸாம்பிளா உங்களுக்கு சொல்றேன் நான். இது ஒன்லி எக்ஸாம்பிள். ஏன்னா இதை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்கன்றதுக்காக உங்களுக்கு நான் சொல்றேன் இந்த எக்ஸாம்பிள். சோ அசோசியேஷன்ல கண்டிப்பா டிஃபரன்சஸ் வரும். வீட்லயே வருது டிஃபரன்சஸ் போது அசோசியேஷன்ல டிஃபரன்ஸ் வராதா? கண்டிப்பா வரும். ஆனா அத வந்து இறைவனுடைய காரியம் என்று எண்ணும் பொழுது அந்த டிஃபரன்சஸ் எல்லாம் தூக்கி போட்டுட்டு அடுத்தவங்க இதை செய்யறாங்கன்னா அதுக்கு வந்து அவங்களுக்கு வழிவிடணும் இல்லையா? நமக்கு கொடுக்கலையேன்ற அந்த ஆதங்கம் இருக்கக்கூடாது. அவங்க செய்யறதுதான் நமக்கு. அப்ப அவங்களுக்கு மட்டும் கடவுள் வந்து அந்த கிருபை கொடுத்துட்டாரு, எனக்கு கொடுக்கல. இதுதான் அந்த செல்ஃப் கண்டெய்ன்மெண்ட் இல்ல. அதாவது பாத்தீங்கன்னாக்கா மன நிறைவு அற்ற தன்மை என்பது இதுதான் இல்லையா? அது பெருக்கிறதா இருக்கட்டும், பாத்திரம் தேய்க்கிறதா இருக்கட்டும், உணவு படைக்கிறதா இருக்கட்டும், புஷ்பத்தை தொடுக்கிறதா இருக்கட்டும், பகவானுக்கு வந்து அலங்காரம் பண்றதா இருக்கட்டும், எல்லா செயல்களுமே ஒன்றுதான். எந்த செயலிலுமே இதெல்லாம் ஒரு செயல், அவ்வளவுதான். அப்படிப்பட்ட ஒரு பக்குவத்தை தான் எடுத்துட்டு வரணுமே ஒழிய ஈவன் அதாவது பாத்தீங்கன்னாக்கா நம்ம எல்லா செயல்களுமே டெம்பிள்ல நம்ம கண்டிப்பா செய்யணும். அதனால வந்து கிளீனிங் என்று வரும்பொழுது அது டாய்லெட் கூட கிளீனிங்கா இருக்கும். அதனால நம்ம வந்து அது பெருசா தப்பா நினைக்கவே கூடாது. இப்படிப்பட்ட ஒரு செயல்ல தான் நம்ம ஈடுபடணுமே ஒழிய மனசு அங்கங்கே வேறுபாடு. நான் புஷ்பத்தை தொடுக்கிறது தான் கிரேட், நான் வந்து பெருக்கி துடைக்க மாட்டேன், எனக்கு இந்த செயல் தான் வரும், நான் வெறும் ப்ரீச்சிங் தான் பண்ணுவேன் அப்படின்லாம் நினைக்கிறாங்க பாருங்க, அது தவறு. அப்போ யூ ஆர் ஒன்லி டார்கெட்டிங் ஃபார் சம்திங் இல்லையா? ஏதோ ஒண்ணு இலக்கா வச்சுட்டு உட்கார்ந்துருக்கோம்னு அர்த்தம். எல்லாமே பகவானுடைய கைங்கரியம் தான். அப்படி இருக்கும் பொழுது ஏன் அதை வேறுபாடு காணணும்? சோ இது முடியலன்னா அது அடுத்தவங்க அதை செய்யறாங்கன்னா ஒதுக்கிடணும். சோ எனக்கு கொடுக்கலையே அவங்க கொடுத்தாங்கன்னா இதுதான் தட் இஸ் த பொறாமை. இதுதான் வந்து பகைமை. இதுதான் இதெல்லாம் எக்ஸாம்பிள்ஸ் நான் சொல்றேன். ஆன்மீகத்துல ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கலாவதி மாதாஜி ஹரே கிருஷ்ணா. சோ ஹரே கிருஷ்ணா. சோ நம்ம இதெல்லாம் நம்ம கண்டிப்பா விடணும். நான் படிக்கணும், நான் செய்யணும், நான் என்ற வார்த்தையை நம்ம விட்டுறணும். யூ ஷுட் அலோவ் அதர்ஸ் ஆல்சோ இல்லையா? எல்லோருக்குமே வந்து இறைவன் ஒருத்தர் தான் காமன். அதனால வந்து நாம அத வந்து எல்லாருக்குமே வந்து அதாவது ஒன்று கூடி நாம எல்லாரும் செய்யணும்ன்ற அந்த நிலையை நம்ம ஏற்படுத்திக்கணும். ஓகே, ஒருவர் கொண்டுள்ள தொடர்பை புரிந்து கொள்ளாமல் உண்பதை விட மேலானது அப்படின்னா நம்ம பிரசாதத்தை செஞ்சு வீட்டுல நான் அதாவது கோவில் பிரசாதம் கோவில்ல வந்து எல்லாருக்குமே கொடுத்துட்றாங்க இல்லையா? ஆனா வீட்டுல வந்து நம்ம வந்து யாருக்கும் கொடுக்க முடியாது இல்லையா? ஆனா நம்மளால முடிஞ்சதை வந்து நம்ம கண்டிப்பா செய்யணும். இப்ப நம்ம வீட்லயே வந்து வேலை செய்யறாங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு வேளை உணவு கொடுக்கறது வந்து தட் இஸ் அ கிரேட் ஆக்சுவலி. அதுவும் பிரசாதத்தை கொடுத்தோம்னா அது இன்னும் நன்மையானது. சோ நமக்கும் அந்த பரோபகாரம் என்பது வருகின்றது. இந்த விதத்தில் செயல் புரியும் மக்கள் விலங்குகள் போன்றவர்கள். ஆனால் இறைவனை புரிந்து கொள்ளுதலின் மேலான நிலைக்கு தன்னை உயர்த்து கொள்ள விரும்பும் பக்தர் பகவான் எல்லா உயிரினத்திலும் உள்ளார் என்பதை அறிய வேண்டும். முந்தைய பதத்தில் குறிப்பிட்டுள்ளது போல ஒருவர் பிற உயிரினங்களிடம் கருணை உள்ளவராக இருக்க வேண்டும். we should be more compassion இல்லையா? கருணை. ஒரு பக்தர் பகவானை வழிபட வேண்டும், அதே நிலையில் உள்ளவர்களிடம் நட்புடன் இருக்க வேண்டும்.
இல்லையா? ஸோ சேம் லெவல் பகவான், அதாவது ஒரு பக்தி நிலையில இருக்கிறவங்க கிட்ட நம்ம கண்டிப்பா ஃப்ரெண்ட்ஷிப்பா இருக்கணும். அறியாமை உள்ளவர்களிடத்துல கருணை இருக்க வேண்டும். அஜ்ஞானவாசிகள் இல்லையா? சோ இப்ப அஜ்ஞானம் சூத்திரர்களாக இருக்கக்கூடியவங்க, அவங்களுக்கு தெரியாது இல்லையா? அவங்க அப்படிப்பட்டவங்களுக்கு, அவங்களுக்கு பக்தினால என்ன தெரியாது. அப்படிப்பட்டவங்களுக்கு நம்மளால முடிஞ்சது என்ன? கருணை, அவங்களுக்கு உணவு கொடுக்கறது இல்லையா? அதுதான் ஒருவர் பிரசாதம் வழங்குவதன் மூலம் அறியாமை நிறைந்த அவர்களிடம் தன் கருணையை வெளிப்படுத்த வேண்டும். அழகான வார்த்தைகள் இது இல்லையா? சோ நம்முடைய கருணையை அடுத்தவங்களுக்கு உணவு கொடுக்கறதுலதான் நம்ம கண்டிப்பா, அது உணவு என்பது சாதாரண உணவு கிடையாது. இறைவனுக்கு படைத்த உணவை நாம அடுத்தவங்களுக்கு எந்த பேதம் இல்லாம கொடுக்குறோம் பாருங்க. அதுதான் அவங்களுக்கு அடுத்த பிறவி நன்னிலை கண்டிப்பாக அமையும். இன்டைரக்ட்லி ப்ரீச்சிங் பண்ணா மட்டும்தான் நம்ம அவங்களுடைய வாழ்க்கையை மேன்மைப்படுத்துறோன்றது கிடையாது. இந்த விதத்திலுமே நீங்க எல்லாரும் கூட உங்க வீட்டுல எனிவே நீங்க நைவேத்தியம் பண்றீங்க, உங்களுக்கு முடிஞ்ச நம்ம பக்கத்து வீட்டாண்ட யாரோ உணவு இல்லாதவங்களுக்கு நீங்க உணவு கொடுங்க. அது அவங்கள பிரசாதத்தை ஸ்வீகரிக்கக்கூடிய அவங்க அடுத்த ஜென்மத்துல நல்ல ஒரு நிலைக்கு அவங்க கண்டிப்பாக வருவாங்க. ஒரு பக்தன் ஆகிறதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்க பெறும். இதுதான் நாம செய்யக்கூடிய தொண்டு, இறைவனுக்கு இன்டைரக்டா செய்யக்கூடிய தொண்டு இது. அறியாமையுள்ள மக்களுக்கு பிரசாதம் வழங்கும் செயல் பரமபுருஷ பகவானுக்கு வழிபாடு செய்யும் மனிதர்கள் ஆற்ற வேண்டிய முக்கியமான பணின்னு சொல்லிட்டார். இட் இஸ் இம்பார்ட்டன்ட் ஒர்க். நமக்கு இது ஒரு இறைவனுடைய கைங்கரியம், இறைவனுக்கு செய்யக்கூடிய தொண்டு இது. உண்மையான அன்பும் பக்தியும் பகவானால் ஏற்றுக்கொள்ளப்படுகிறது. ஸோ கருணையோடு செய்யக்கூடிய எந்த ஒரு காரியமுமே இல்லையா, ஸோ அடுத்தவர்கள் மீது நமக்கு கருணை என்பது இருக்கணும். ஸோ அவ்வாறு செய்யக்கூடியது அன்பும் பக்தியும் நமக்கு கண்டிப்பா ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு குடிக்கொள்ளும். மிகுந்த மதிப்புள்ள உணவுப் பொருட்கள் ஒருவருக்கு பரிசளிக்கப்படலாம். ஒருத்தருக்கு நம்ம காஸ்ட்லியான ஒரு கிஃப்ட் கொடுப்போம், ஆனால் அந்த மனிதருக்கு பசி இல்லை என்றால் அந்த படையல்கள் அவருக்கு பயனற்றவை இல்லையா? இப்ப நம்ம வீட்டுக்கு ஒரு கெஸ்ட் வராங்க, அவங்களுக்கு நிறைய உபசரிக்கணும்னு சொல்லிட்டு நம்ம செய்திருப்போம். ஆனா அந்த கெஸ்ட் ஆல்ரெடி வெளியில சாப்பிட்டுட்டு அந்த உணவெல்லாம் சாப்பிடாம போனா நமக்கு எவ்வளவு மனசு வருத்தமா இருக்கும். அவருக்கு அது பெரிய விஷயமாவே தெரியாது இல்லையா? நாம இது எவ்வளவு சிரமப்பட்டு சமைச்சிருக்கோன்றது அவருக்கு கண்டிப்பா தெரியாது இல்லையா? ஆனால் அதே போலதான் நாம் தெய்வத்திற்கு பல மதிப்புள்ள பொருட்களை அர்ப்பணிக்கலாம், நம்ம எல்லாத்தையுமே அர்ப்பணிக்கலாம். ஆனால் நமக்கு உண்மையான பக்தி உணர்வும் எங்கும் பகவான் நிறைந்திருக்கின்றார் என்ற உணர்வும் இல்லை என்றால் நமது பக்தி தொண்டில் குறைபாடு உள்ளது என்று பொருள். சோ there is a deficiency in the devotion அப்படின்னு சொல்லிட்டாரு. சோ அதாவது பக்தி அன்பு கொண்டுதான் நம்ம செய்யணும். அன்பு இல்லாம நம்ம இறைவனிடத்துல பக்தி கொள்ளக்கூடாது. இட் இஸ் லைக் அ ரிலேஷன்ஷிப் இல்லையா? எப்படி தாய் தந்தையோட பிள்ளைக்குள்ள ரிலேஷன்ஷிப், கணவன் மனைவிக்குள்ள இருக்கக்கூடிய ரிலேஷன்ஷிப் இல்லையா? 5 விதமான ரசங்களை நாமளே படிச்சிருக்கோம். சாந்தரசா, சாக்கியரசா, மதுரிய ரசா, வாத்சல்ய ரசா, சாக்கிய ரசா. அனுமன் ராமரிடத்தில் வைத்தது தாஷ்யம் இல்லையா? அதே மாதிரி கோபிகள் எல்லாமே இறைவனிடத்துல வைத்தது மாதுரிய ரசம். அர்ஜுனர் பகவானிடத்தில் வைத்த ரசம் அதாவது பாவம் என்ன பாவம்? அதாவது சாக்கிய பாவம் இல்லையா? அடுத்து யசோத தாயார் இறைவனிடத்தில் இருந்த அந்த சம்பந்தம் கர்ணனோட இருந்த சம்பந்தம் வாத்சல்ய ரசம். ரசம் பசு, புல்லாங்குழல், இது எல்லாமே எக்ஸாம்பிள் சாந்த ரசம். இப்படி அந்த பாவத்தை நாம கண்டிப்பா கொண்டு வரணும். இறைவனிடத்தில் பாவம் இல்லாமல் நாம செய்யக்கூடிய எந்த ஒரு கைங்கரியமுமே மேன்மையானது. ஈவன் நாம ஜபங்கள் கூட, நாம ஜபங்கள் சொல்லும் போது இறைவனோட நாம சம்பந்தப்பட வேண்டும், அவருடைய திருத்தாள் பணிந்து இருக்க வேண்டும். மனதளவில நாம அவருடைய பாதார விந்தங்களில் நாம சரணடைந்திருக்க வேண்டும். அவ்வாறு நாம சரணாகதி அடைந்து சொல்லக்கூடிய அந்த நாம ஜபங்கள் தான் மேன்மையான நாம ஜபங்கள். பேரளவில் செய்யக்கூடிய நாம ஜபங்கள். அந்த பக்குவம் நமக்கு கிடைக்க பெறணும் இல்லையா? நிறைய சமயத்துல நமக்கு அது டிஸ்ட்ராக்ஷன் ஆகுது. ஆனாலும் நம்ம மீண்டும் மனசை இழுத்துட்டு அவருடைய பாதங்களில் உட்கார வைக்க முயற்சி செய்யணும். அப்பதான் நாம ஜபத்துல பக்குவம் அடைய முடியும். சோ அந்த அறியாமை உள்ள நிலையில் நாம் பகவானால் ஏற்றுக்கொள்ளக்கூடிய எதையுமே அர்ப்பணித்து பயனே கிடையாது இல்லையா? அஜ்ஞானத்துல இருந்து கொண்டு நாம 56 வகையான படையல்களை செய்தால் இறைவன் எதையுமே ஏற்றுக்கொள்ள மாட்டார். ஆனால் அன்பு கொண்டு பகவானோட அந்த பாவத்தோட அன்பு எனக்கூடிய பாவத்தோட
அவருக்கு ஒரு இலையோ ஒரு புஷ்பத்தையோ ஒரு பழத்தையோ நீரையோ நாம வைத்தால் இறைவன் ஏற்றுக்கொள்கிறார். சோ இத நாம தாத்பரியத்தை நாம கண்டிப்பா புரிஞ்சுக்கணும். அற்புதமான ஸ்லோகங்கள் இல்லையா? இன்றைக்கான ஸ்லோகங்கள் நான் இன்றைக்கு இதோட அருமையா இருக்கு மாதாஜி. இந்த ஸ்லோகங்கள் பிராக்டிக்கல் லைஃபுக்கு ரொம்ப பயன்படுறதா இருக்கு. எஸ் எஸ் பிராக்டிக்கல் லைஃப். நாம இந்த இதெல்லாம் எதுக்கு திருப்பி திருப்பி வருது அப்படின்றதுக்கான, ஏன்னா நமக்கு தலைமையில அடிச்சு சம்மிட்டி அடிச்சு சொன்னாதான் மனசுல நிக்கும். அதனால்தான் திரும்ப திரும்ப இத நாம கண்டிப்பா வாசிக்கணும் இல்லையா? சோ சொல்றதாலதான் சரி மாதாஜி, திரும்பி திரும்பி நீங்க இன்னைக்கு சப்ஜெக்ட் எடுக்கிறதாலதான் மைண்டுக்கு போகுது இல்லைங்களா? நமக்கும் அதை செய்யணும், இப்படி இருக்கணும்ன்ற ஒரு கட்டுப்பாட்டுக்குள்ள மனக்கட்டுப்பாட்டுக்குள்ள வரும் இல்லைங்களா? அதனால இன்றையில இருந்து நீங்க ஒரு உறுதிமொழி எடுத்துக்கோங்க. இறைவனுக்கு படைக்கக்கூடிய உணவை யாருக்காவது கொடுங்க, சரிங்களா? அதாவது யாருக்குமே நீடியா இருக்கிறவங்களுக்கு கண்டிப்பா நீங்க வழங்குங்கோ. அந்த ஜீவன் நன்னிலை பெறும். நாம் எல்லாருமே இந்த சைத்தன்ய மகாபிரபுடைய சங்கீர்த்தன இயக்கமே என்னதுன்னாக்க ஃபாலன் சோல்ஸ்க்கு தான். நாம் எல்லாருமே கட்டுண்ட நிலையில் இருக்கக்கூடிய ஆத்மாக்கள் தான். நாம் எல்லாம் தவறி விழுந்த ஆத்மாக்கள் தான். இந்த இடத்துல நம்மளை எப்படி கரை சேர்க்கிறதுக்கு நமக்கு இந்த ஒரு தளத்துல வந்திருக்கோமோ, அது மாதிரி இந்த தளத்துல வராது இருக்கிறவங்களுக்கு இன்டைரக்டாவது நம்ம அதை அடையறதுக்காக நம்ம முயற்சி செய்யணும். பிரசாதம் கொடுத்தா அவங்களுக்கும் அந்த கிருஷ்ண உணர்வு வரும் இல்லைங்களா மாதாஜி? 100% வரும் மாதாஜி, கண்டிப்பா உண்டு. பக்தி பாதையில நாம செய்திருக்கக்கூடிய எந்த ஒரு செயலுமே என்றைக்கும் வீண் போவது கிடையாது. அதே நம்ம பௌதிக உலகத்துல இந்த ஜென்மத்துல நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம், ஒரு வீடே கட்டின்னு இருக்கோம். இந்த எக்ஸாம்பிள் உங்களுக்கு நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன். நம்ம உயிரோடு இருக்கும்போது இந்த வீடு கட்டி முடிக்கலன்னா பிராணன் விட்ட பிறகு மீண்டும் அதே வீட்டை நம்மளால கட்ட முடியுமா? இந்த உடலை விட்டு போன பிறகு முடியாது. ஆனா இந்த உடல்ல இருக்கிற வரைக்கும் நாம எவ்வளவு பக்தி பண்ணமோ, நாம் எங்க விட்டுட்டு போனோமோ அந்த விட்ட இடத்துல இருந்துதான் நம்ம அடுத்த ஜென்மத்துல கண்டிப்பா தொடங்கும். இது ஆன்மீகத்துல நாம் எந்த இடத்துல விட்டு இருந்தாலுமே அது நமக்கு தொடர்ச்சி தான். பௌதீகத்துல நாம் எங்க விட்டோமோ அது அங்கே ஃபுல் ஸ்டாப் தான். அடுத்த ஜென்மத்துல நாம் என்ன பிறப்பு எடுப்போம், எந்த வீட்டுல பிறவி எடுப்போம், எப்படிப்பட்ட சூழ்நிலை இருக்கும், இதெல்லாம் நமக்கு தெரியாது இல்லையா? நம்ம எத்தனை பாவம் பண்ணியிருக்கோம் அப்படிங்கிறதும் நமக்கு தெரியாது. இதெல்லாம் நாம தெரிஞ்சுட்டோம்னா அடுத்தவங்களுக்கு நம்மளால முடிஞ்ச நல்லதை மட்டும்தான் நம்மளால செய்ய முடியும் இல்லையா?